ஹரே கிருஷ்ணா. 1 minute. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் எல்லா பக்தர்களையும் 18 days வகுப்புக்கு வரவேற்கிறேன். 18 days என்ன படிக்க போறோம்? பகவத்கீதா தான் படிக்க போறோம். பகவத்கீதா இன் 18 days. 18 நாள் எவ்வளவு படிக்க முடியும்? ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் முடியுமா? அது முடியாத காரியம். எங்களுக்கெல்லாம் மோர் தென் ஆல்மோஸ்ட் 2.5 years படிக்கிறோம். 6வது லெவல்ல வந்தாச்சு. இன்னைக்கு பகவத்கீதா பத்தி கட்டணும் இப்படி திங்க் தான் பண்ணும். ஃபுல்லாலாம் தெரியாது. ஸோ இட் டேக்ஸ் லாட் ஆஃப் டைம். நல்லா நமக்கு புரிஞ்சுட்டு அனுபவிச்சு ஏன்னா நம்ம லைஃப்லயும் அதை வந்து கொண்டு வரணும். ஸோ இட் இஸ் பிட் டஃப். பட் என்னதுன்னு ஓவரால் நம்ம வந்து 18 days பார்த்துக்கலாம். அண்ட் ஸ்லோலி யூ வில் கெட் இன்ட்ரெஸ்ட். அண்ட் திரும்பி நீங்க அட்டன் பண்ணலாம். லெவல் 2 லெவல் 3 எல்லாம் போகலாம். திரும்பி இந்த லெவல் வந்து யூ கேன் கீப் அட்டெண்டிங். ஓகே. ஸோ இது வந்து நம்ம எல்லாரும் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். ஆன்லைனா எல்லாம் விடுவிடுன்னு வந்தாச்சு. கோயிலுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷா வந்தாச்சு. ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா வேண்டிக்கலாம். என்ன வேண்டிக்கணும்? பணம் காசெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு, எவ்வளவு கொடுக்கணும்னு அவர் கொடுப்பார். என்ன வேணும்னா நான் என்னெல்லாம் படிக்கிறேனோ நல்லா உட்கொண்டு இன்டெலிஜென்ஸ், என்னுடைய நல்ல இன்டெலிஜென்ஸ் கொடுப்பா. இதெல்லாம் நல்லா அப்படி ஸ்பாஞ்ச் உறிஞ்சிற போல எல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுட்டு என்னோட வாழ்க்கையில நான் வந்து நடைமுறையில அது கொண்டு வரணும். ஸோ தட் ஐ வில் பி அ பெட்டர் சிட்டிசன். நான் வந்து ஒரு ஹியூமன் பீங், பெட்டர் ஹியூமன் பீங் ஆகிறதுக்கு தான் இதெல்லாம் படிக்கிறோம். ஜாதி மதம் பேதமா ஒண்ணுமே கிடையாது. யூ ஆர் ஆல் வைஷ்ணவாஸ். இஸ்கான்ல வந்தாச்சுன்னா எல்லாரும் வைஷ்ணவா. கிருஷ்ண பக்தர்கள் எல்லாருமே வைஷ்ணவா. சோ நம்ம வந்து பெட்டர் ஹியூமன் பீங்கா எப்படி இருக்கணும்? அனிமல் லைஃப் இவ்வளவு நாளா வாழ்ந்து இல்லை சொன்னாலும் இல்லையே. நான் நிறைய ஸ்லோகன் பண்ணியிருந்தேன், நிறைய பூஜை பண்ணுவேன். 5 hours நான் பூஜை பண்ணி சொல்லுவா. நிறைய பேர் சொல்றான். இருந்தாலும் there are many things பகவத்கீதா will teach us. நம்ம என்னெல்லாம் தப்பு பண்றோம்னு ஒரு சாப்டர்ல நம்ம பார்க்கும்போது புரியும் நமக்கு. ஓஹோ இதெல்லாமும் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரியும். அதான் எனக்கு வந்து பாவம் கரையறதே இல்லை. ஏன்னா ஒரு செகண்ட் நான் பாவத்தை தான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரேன். which we were not knowing. பகவத்கீதா கிளாஸ் வரப்போனா இதெல்லாம் பாவம்னு தெரியாது. ஆனா இதுல வந்தப்புறம் ஏன்னா இவர் என்னது நம்ம இஸ்கான் செப்பரேட்டா நான் ஒன்னும் சொல்லி கொடுக்கறதுல. பகவத்கீதையில என்ன இருக்கோ ஆஸ் இட் இஸ், உண்மை உருவில் என்ன இருக்கோ அதை வந்து நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ வி கம் டு நாங்கள்னா நானும் உங்க கூட சேர்ந்து படிக்க தான் சரி ஸ்டூடெண்ட். பட் இங்க வந்தப்புறம் தான் புரியுது. ஓஹோ பகவத்கீதையில இவ்வளவு எல்லாம் ஞானம் இருக்கா. ஓஹோ அதான் இதெல்லாம் தான் பாவமா அப்படின்னு எல்லாம் நமக்கு தெரியும். எது பாவம் புண்ணியம் நமக்கு எதுவும் வேண்டாம். இன்னைக்கு அதான் படிக்க போறோம். பாவமும் பண்ண வேண்டாம், புண்ணியமும் பண்ண வேண்டாம். அது எப்படி புண்ணியம் பண்ண வேண்டாம்னா அதுக்கு இருக்க ரீசன். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். சோ ஒரே ஒரு வாட்டி நான் திரும்பி ஒரு ஹரே கிருஷ்ணா மாமத்துல சொல்றேன். நீங்களும் வந்து சொல்லிட்டு போகணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், இன்னைக்கு பிரணத்தி யாராவது எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்களா இந்த டிவோட்டிஸ்ல? இல்லைன்னா நம்ம வந்து சீனியர் டிவோட்டிஸ்டையும் கேட்கலாம். இன்கேஸ் இப் தேர் ஃப்ரீ. இல்லாட்டா ஆஸ் யூஷுவல் நான் இருக்கேன். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्रिषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने
நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे நான் இப்ப என்ன நினைச்சேன்னா இந்த உங்களுக்கு வந்து டூ ஏர்லி டு பைஹார்ட் இல்ல தெரியறதுக்கு இல்லையா. சோ நான் வந்து இதோட ஆடியோ அனுப்பிடுறேன். சோ உங்களுக்கு வந்து ஒரு பிராக்டிஸ் ஆகும். வீட்டுல வந்து நீங்க அதை ஒரு 4 டைம் போட்டனாலே உங்களுக்கே வந்துடும். இட்ஸ் நாட் ஹார்ட் இல்லையா. அதெல்லாம் சன்ஸ்கிரிட் தான் அண்ட் தமிழ்ல தான் எழுதிருக்கு. அப்ப நீங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆல் த டிவோட்டீஸ் கேன் பார்ட்டிசிபேட். ஸோ யூல் ஆல்சோ பி பை 18th டே உங்களுக்கு எப்படியானது நன்னாவே வந்துடும். நாளையில இருந்து நீங்க வந்து யாரெல்லாம் நன்னாவே ஒரு மாதிரி கிராஸ் பண்ணிவிட்டால் நாளையில இருந்து நீங்க வந்து யூ கேன் ஸ்டார்ட். இட் இஸ் திஸ் இது வந்து ஒரு குடும்பம் மாதிரி. நான் தான் லீட் பண்றேன், நான் தான் பண்றேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. எவ்ரிபடி கேன் பார்ட்டிசிபேட். ஓகே, பட் யூ ஷுட் பி லிட்டில் கம்ஃபர்டபிள். ஓகே, எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இருக்கு, நான் வேணா ட்ரை பண்ணிட்டுமா. நீங்க ஃப்ரண்ட்ல வந்தேன்னாக்கா ஐ வில் கோக்ஸ் யூ அண்ட் யூ வில் கெயின் கான்ஃபிடன்ஸ். ஒரு வாட்டி படிச்சுட்டேன்னா கான்ஃபிடன்ஸ் உண்டு. அதனால டோன்ட் ஃபீல் பேட். எனக்கு தெரியாதே, யார் என்ன நினைச்சுப்பாங்க, எல்லாரும் நாங்களாம் அதே லெவல்ல தான் இருந்திருக்கும். முதல்ல முன்னே தெரியாம தான் இருந்து படிச்சுதான் வந்து. அதனால யூ ஆல்சோ கேன் ஜாயின். ஓகே, இது வந்து பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள்ங்கிற வகுப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 3. அதுல என்ன படிக்க போறோம்? 3வது அத்தியாயத்தோட டைட்டில் என்னன்னா கர்ம யோகா. கர்மனா நேத்தி சொன்னேன்னா, இதனால் கர்மனா என்னது? செயல். என்ன செய்யறோமோ ஆக்ஷனை பத்தி தான் இன்னைக்கு வந்து பார்ப்போம். செயல் யோகம். கிருஷ்ண உணர்வில் வேலை செய்தல். பகவானை நினைத்துண்டு கிருஷ்ண உணர்வுன்னு என்னது? கிருஷ்ணா தான் பகவான். இப்போ கடவுளை நினைத்துட்டு எல்லா வேலையும் பண்ணணும். அதுதான் இன்னைக்கு பார்ப்போம். இதெல்லாம் நம்ம இதுல யார்கிட்ட படிக்கிறோம்? ஸ்ரீல பிரபுபாதா. அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா, கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? சுருக்கமா பார்த்தோம்னா நெருக்கடியை சமாளித்தார். ஒரு நெருக்கடி வந்து கொடுத்தா அர்ஜுனனுக்கு, ஏன்னா அவருக்கு இஷ்டம் இல்ல, என்ன ஃபர்ஸ்ட் தைரியமா உள்ள போறார். அதுல அவர் கிருஷ்ணாடி சொல்றான், கொண்டு போ 2 அணிக்கு நடுவில் நிறுத்து பார்ப்பேன், ஐ வாண்ட் டு சீ யாரு என்னை எதிர்த்து நிக்கிறாங்க. பார்த்தோன்னே அவன் இப்படி நடுங்கி போயிட்டான். சோ நெருக்கடி உள்ள வந்தாச்சு, சண்டை போடணும், ஆனா போடுறதுக்கு இஷ்டம் இல்லை. எப்படி திரும்பி போறது? போகவும் முடியாது. அப்படி ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் அவன் எப்படி ஹேண்டில் பண்றான்? ஹி இஸ் அப்ரோச்சிங் ஹையர் அத்தாரிட்டி. நம்மளும் அந்த மாதிரி இது வந்து நம்ம என்ன பிடிக்கலாம், நமக்கு இந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன் நாட் நெசசரி ஒரு பேட்டில் ஃபீல்டா இருக்காது. வேற ஏதோ டிசிஷன் மேக்கிங் இருக்கலாம். ஏதோ கல்யாணத்துக்கு ஒரு வரன் வந்திருக்கு, பண்ணலாமா வேண்டாமா, இல்ல வேற ஒரு ஜாப் வந்திருக்கு, இதை விட அது பெட்டர் ஜாபா, என்ன ப்ராஸ்பெக்ட்ஸ், அது சரியா, அந்த கம்பெனி எவ்வளவு கிரெடிபிலிட்டி, இதெல்லாம் சம் ஒரு இது இருக்கும் இல்லையா. அது யாராவது ஒரு பெரியவா யாரு வந்து அதுல அனுபவப்பட்டிருக்கணும் அவர்கிட்ட கேட்டு ப்ரோஸ் கான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து சிலது வந்து கம்மி சம்பளமா இருக்கலாம், ரொம்பவே இதா இருக்கலாம், ஒரு லோ ப்ரொஃபைல் எல்லாமே இருக்கலாம், ஆனா ரொம்ப சௌரியம் இருக்கும். யூ வெரி லிட்டில் ஹவர்ஸ் ஒர்க்கிங், நிறைய நேரம் வீட்டுல உட்காந்து குழந்தைகளையும் பார்க்கலாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். So that will be more beneficial. Money is not only thing. இப்ப ஜாப்ல நான் சொல்றேன், அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ப்ரோஸ் கான்ஸ் பார்த்தோம்னா நமக்கு வந்து புரியும். அப்ப எப்படி நமக்கு தெரியும்? நம்ம சொந்த புத்தியால நமக்கு தெரியாது, குழம்பி போயிருப்போம். அப்போ we have to approach ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். நம்ம ஆன்மீகத்தை பார்த்தோம்னா கடவுளை நம்பணும். அப்ப கடவுள் நமக்கு முன்னாடி வந்து பேசுவாருன்னா வருவார், எப்படி பகவத்கீதா மூலமா வருவார். ஆனா அது புரிஞ்சுக்கிறதுக்கு தகுதி தான் நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம இன்னும் படிச்சுன்னு இருப்போம், எல்லாம் பேபி லெவல்ல தான் இருக்கும், புரியாது. இப்போ படிக்க கொஞ்சம் கொஞ்சமா நமக்கே புரிதல் வரும். அந்த மாதிரி அப்புறம் என்ன பார்க்கிறோம் நெக்ஸ்ட்? நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னா எனது உண்மையான அடையாளம். நம்மளாம் யாரு? நம்மளாம் இந்த பாடி எடுத்துன்னு வந்திருக்கோமே, அவி திஸ் பாடி ஆர் அவி த சோல், இதை பத்தி நம்ம பார்த்தோம். அப்புறம் 2 கடமைகள், 2 இது பேட்டில் 2 நடக்கும். இதை யூ வில் வின் ஆர் லூஸ், இதை தோத்து போவே இல்லை ஜெயிப்பேன். ஆனால் 2த்துலயும் என்னது? உனக்கு பெனிஃபிட் தான். என்ன பெனிஃபிட்? இறந்து போனாலும் உனக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும். நார்மலா இறந்து போறவங்களுக்கு எல்லாரும் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அங்க வந்து இறக்குறவா எல்லாருக்குமே சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். அப்புறம் வந்து இல்ல நீ வந்து ஜெயிச்சுட்ட அப்படின்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். அப்படி நீ வந்து நல்லா சந்தோஷமா ஆண்டு இது பண்ணலாம். சோ 2 இதுல நீ வந்து வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன இதெல்லாம் கிருஷ்ணர் வந்து அப்படி கோக்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. டோன்ட் வரி, என்ன போச்சு, நீ சண்டை போட, உனக்கு டியூட்டி இஸ் டு ஃபைட், யூ ஃபைட் அப்படிங்கிற. சோ ஹதோவா பிராப்சிசி ஸ்வர்க்கம், ஹதோவா அந்த ஸ்லோகத்துல வரும். அப்புறம்
ஜித்வாவா மோக்ஷசே மஹித் என்னோ வரும், அப்படி மறந்து போயிடுச்சு. அடுத்தது நீடித்த மகிழ்ச்சி. என்னது நீடித்த மகிழ்ச்சி? பகவானுக்கு தொண்டு புரிவதுதான் நீடித்த மகிழ்ச்சி. எதனால நமக்கு எல்லாம் திருப்தி கிடைக்குன்னா, புலனின்பம், என்னோட காது என்ன சொல்றது, கண்ணு என்ன சொல்றது, கை, இதுக்கெல்லாம் நம்ம இன்பம் கொடுக்கணும் பண்ணா அது திருப்தியே ஆகாது. அது ஒரு நம்ம லாஸ்ட்ல பார்த்தோம், ஒண்ணுன்னா அது ஒரு ஆசை இன்னும் பேராசை ஆயிட்டு பேராசை இது வரும். ரொம்ப ஹை லெவல்ல போனப்பறம் ஒரு டிசப்பாயின்மெண்ட், அதனால கோபம், அதனால புத்தி இழப்பு, அப்படி இப்படி திரும்பி வீழ்ச்சி தான். சோ இந்த இது பௌதிக உலகத்துல எல்லாம் இப்படிதான். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. ஆன்மீகத்தை ருச்சி கண்டு போயிட்டோம்னாக்கா இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும். அதுல ஒண்ணும் லாஸே கிடையாது. என்னவோ வாட் எவர் நீங்க பகவானுக்கு வேண்டி என்ன பண்ணினாலும், இல்ல பகவானை நினைத்து என்ன இந்த மாதிரி பாடம் படிச்சாலும் சரி, புத்தியை வளர்த்தினாலும் சரி, கர்மாக்கள் பண்ணாலும் சரி, என்ன பண்ணினாலும் அது இன்னும் நீடித்த மகிழ்ச்சி தான் கொடுக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வரும். ஆக எவ்வளவு நல்லா இருக்கு, இன்னும் நான் பண்ணணும், இன்னும் பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் வரும். அவ எக்ஸ்பீரியன்ஸ்லேயே கண்டுபிடிக்கலாம். போர்னு வரவே வராது. சோ அதுதான் நீடித்த மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் நம்ம? துரத்தல் அல்லது செயல். துரத்தல்னா என்னது? துறவு மேற்கொள்றது, ரெனன்சியேஷன் ஆர் ஒர்க். இவன் again இப்போ எல்லா சாப்டரும் நீங்க பார்க்கலாம். அர்ஜுனன் இஸ் ஆல்வேஸ் கன்ஃபியூஸ் என்னன்னாக்கா வேணும்னுதான். அவர் ரொம்ப பெரிய வில்லாளி, எல்லாம் பெரிய இன்டெலிஜென்ஸ் ஸ்மார்ட் எல்லாங்க. இருந்தாலும் இஸ் சோ ஓப்பன் வித் இஸ் மாஸ்டர், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஓப்பனா கேட்கிறேன், எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, ப்ளீஸ் எனக்கு இது தெளிவுபடுத்துங்க. ஏன்னா இஸ் டேக்கிங் மோர் இன்ட்ரெஸ்ட், இந்த இதுல இன்ட்ரெஸ்ட் பண்ணி இன்னும் நல்லா பக்குவம் அடையணும், இன்னும் நல்லா பக்குவம் அடையணும். சரி நீங்க சொல்றாலே நான் கேட்கிறேன், அந்த மாதிரி கிடையாது. இஸ் ஆஸ்கிங் ஃபார் த ரீசன். இந்த காலத்து குழந்தைகள் மாதிரி நம்ம என்னவோ சொல்றோம், அந்த காலத்துல நம்ம கேட்டு இருக்கணும். இந்த காலத்து குழந்தைகள் ஏன், எதுக்கு, சொல்லு, அப்படி கேட்டுட்டே இருப்பா. So we should be smart enough to tell them the reason. சொன்னா கண்டிப்பா குழந்தைகள் எல்லாம் புரிஞ்சுப்பேன். They will be on the right path. நம்ம என்ன பண்ணுவோம்னா, இல்ல அதெல்லாம் சொல்லிருக்கா, அதெல்லாம் கேட்கக்கூடாது, ஏன் எல்லாம் கேட்கக்கூடாது பண்ணுன்னா அவளுக்கு they won't get convinced. அப்ப நம்ம அந்த மாதிரி சொல்லணும். அப்ப இந்த அர்ஜுனன் வார்த்தைன்னு நம்ம அது படிக்கலாம். எல்லாத்துக்கும் கேட்பேன், என்ன ஏதுன்னு கேட்பேன். அப்ப நம்மளும் என்னது, நம்ம பெரியவாட்ட கேட்கலாம். அது குதர்க்கமா எல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நீ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு என்ன சொல்லு பார்க்கலாம், அந்த மாதிரி கிடையாது. எனக்கு புரிய மாட்டேங்கிறதே. ஒரு சுத்த ஆச்சாரம்லாம் அந்த காலத்துல இருந்தது. ஏன் இந்த மாதிரி பண்ணியிருந்தா, வெளியில இருந்து வந்தோடனே கை கால் கழுவணும்னு சொல்லிட்டு இருந்தாலே, ஏன் எச்சல் அந்த பத்து எல்லாம் பார்த்துட்டு இருப்போமே, ஏன் பாக்குறோம்னு பெரியவா சொன்னாலும் இல்லையோ, கோவிட் சொல்லி கொடுத்து நமக்கு. கோவிட் வந்தோடனே எல்லாரும் படிச்சு விட்டா. யாரையும் ஹேண்ட் ஷேக் பண்ணக்கூடாது, கீப் வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ், அது இதெல்லாம் குழந்தைல இருந்து எல்லாம் படிச்சு கொடுத்தேன். பேட் டச், குட் டச் எல்லாம் இப்ப மாடர்ன் ஒரு வியாதிகள்லாம் சொல்லி கொடுத்தோம். சோ நம்ம என்னன்னாக்கா இது அர்ஜுனன் என்ன பிடிக்கணும்னாக்கா எல்லாமே நம்ம கேட்டு புரிஞ்சுக்கணும், என்ன ஏதுன்னு கன்வின்ஸ்டா அந்த மாதிரி புரிஞ்சணும்னாக்கா ஆணித்தரமா நமக்கு யாரும் நம்மளை அசைக்க முடியாது. பகவான் பேர் நம்பிக்கைய அசைக்க முடியாது. சோ அவர் 3.1 and 2 என்ன கேட்கிறார், ஏக்கம் வத. இன்னும் இஸ் கன்ஃபியூஸ். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க சொல்றது எல்லாம் எனக்கு குழப்பமா இருக்கு. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் குழப்பமா தான் சொல்லி என்ன இங்க இருந்து ஆரம்பிக்கிற மாத்தாஜி எங்கேயோ கொண்டு போய் முடிக்கிறாளே தோணலாம். எனக்கே தோணும், நான் எங்க ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள டாபிக் எங்கேயோ போயிட்டேன்னு தோணும். சோ அதனால அர்ஜுனன் கன்ஃபியூஸ். ஏக்கம் வத, ஒரு சொல்லுங்க நீங்க, ஏன்னா யூ ஆர் மை குரு, யூ ஆர் கோயிங் டு அக்செப்ட் மீ அஸ் எ டிசைபிள். இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும், அப்படி சொல்றதை விட்டுட்டு இது அது இப்படி குழப்பினாக்கா எனக்கு ரொம்ப குழம்புறது அப்படிங்கிற. அப்புறம் நீ ஒரு செகண்ட் அது 3.3ல இருந்து 9 வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, நிஷ்காம கர்ம யோகா இஸ் பெட்டர் தென் ஞான யோகா. வாட் இஸ் ஞான யோகா? நம்ம நேற்றுக்கே சொன்னேன், யோகானாக்கா பகவான் இடத்தில் லயிக்கிறதுனா இந்த மனசை அப்படியே கொண்டு போய் இப்படி இப்ப நம்ம ஜபா பண்ணும்போது கண்ணு மூடி இப்படி பண்ணும்போது என்ன வரும், நமக்கு அவரோட உருவம், புல்லாங்குழல், நிக்கிற அந்த ஒரு அழகு, ஸ்மைலிங் ஃபேஸ், மயில்பீரி, எனிதிங் யூ கேன் திங்க் ஆஃப் காட் இன் எனி மேனர். பகவான் ஒரு ரூபத்தை அப்படின்னா அதை அனுபவிச்சுனே நீங்க இப்படியே பண்ணணும். அதுதான் லயிக்கிறது. சோ தட் இஸ் வாட் இஸ் கால்ட் யோகா. நாட் கை கால் அசைக்கிறதெல்லாம் யோகா கிடையாது. அதெல்லாமும் சொல்லி கொடுக்க போற கிருஷ்ணா 6வது சாப்டர்ல நீங்க நினைக்கிற இவ்வளவு நாள் நம்ம நினைச்சிட்டு இருந்தோமே யோகானா என்னது, ஒரு கால் கை மேல, ஒரு கை மேல அப்படின்னு, அதெல்லாம் யோகா கிடையாதுன்னு. சோ இது என்ன, மனதளவுல பகவான நினைக்கிறதுதான் யோகா. இப்ப ஞான யோகான்னு என்னது, அறிவு, நல்ல நாலேஜ் எடுத்துட்டு பகவானை பத்தி நினைக்கிறேன். இப்ப பகவத்கீதா என்னது, இட் இஸ் கிவிங் அஸ் நாலேஜ். அதை விட இது பெஸ்ட் என்னது, நிஷ்காம கர்ம யோகா அப்படிங்கிற. ஞான யோகா இருக்கு, நல்லதுதான். அதை விட பெஸ்ட் நிஷ்காமன் என்னது, எனக்கு வேண்டி நான் செயல்படலை, நான் எது பண்ணினாலும் பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ், பகவான் நான் என்ன பண்ணாலும் அவனுக்கு வேண்டி பண்ணேன். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நம்ம கிளாஸ்ல இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் யாராவது இருக்காங்க, see I am studying, ஆனா இதோட என்ன ரிசல்ட் எனக்கு தெரியாது, I am giving me 100% நான் பண்றேன், இதனால எனக்கு இவ்வளவுதான் மார்க் பண்ணணும், ஓகே எனக்கு அவ்வளவுதான் பிராப்தம், அந்த மாதிரி நான் நினைக்கணும். இப்ப நிஷ்காமன் எனக்கு எல்லாம் பகவானுக்கு ஒரு அர்ப்பணம்.
நம்ம போட்டுக்கிற துணியா இருக்கட்டும் பகவானுக்கு அர்ப்பணம். நீ கொடுத்துருக்கப்பா நான் போட்டுக்கிறேன். நீ சாப்பாடு கொடுக்கல அப்ப என்னது பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம். அதெல்லாம் அதுதான். வாட் இஸ் தட்? நைவேத்தியம் பண்றது என்னது? இல்ல பகவானுக்கு ஒரு அர்ப்பணம். அர்ப்பணம் பண்ணி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்ப என்னது அதோட அவுட்கம் என்னது? இந்த பால் இஸ் இன் இஸ் கோர்ட் அப்படி எல்லாம் சொல்றாளே அதுதான். நம்ம வந்து நம்ம டியூட்டி நம்ம பண்ணிட்டு விட்டுடணும். ரிசல்ட் என்னது அதை அவன் பார்த்துப்போம். இன்ஜினியரிங்ல கிடைக்குமா, மெடிக்கல்ல கிடைக்குமா, இல்ல இந்த வீடு மனை வாங்கணும், இல்ல வேற என்னவோ வாங்கணும். இந்த 2 இது வாங்கணும். ஐ ஹேவ் மணி. இது பெட்டரா இது பெட்டர்னா ஹி வில் டிசைட். ஆனா வி ஷுட் கீப் அவர் இது ஓப்பன், மைண்ட் ஓப்பன். சரி இதுதான் அதுதான் பகவான் வந்து டிசைட் பண்ணியிருக்காரு எனக்கு. தேங்க்யூ பகவான் அப்படிங்கிறோம். பட் எனக்கு இது ஒரு ஆசை இருந்து பத்தியா இது நடக்கலையா அந்த மாதிரி வருத்தப்படக்கூடாது. இதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகா. லீவ் த டிசிஷன் டு த லார்ட். நம்ம செயல் பண்ணணும், ஆனா பகவான் வந்து டிசைட் பண்ணுவார். நியத்தம் குரு கர்மா அப்படின்னா என்னது? நம்ம டெய்லி நம்மளோட கர்மாவை பண்ணிட்டே போனோம். என்ன கர்மா? பகவானை ப்ரே பண்றது இஸ் அவர் டியூட்டி. காலையில எழுந்துக்கிறோமா, ஜபா பண்றோமா, பண்ணிட்டே இருக்கலாம். நைவேத்தியம் பண்ணுவா, ஓ காத்தால குளிச்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஆசையோட தான் பண்ணணும். அப்கோர்ஸ் கடனே எல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணிடணும். சரி இவ்வளவு நாள் நான் பண்ணேனே, எனக்கு என்ன கிடைக்கும் மாத்திரம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதான் நேற்றுக்கு நான் வந்து ஒரு ஸ்லோகா மிஸ் ஆயிடுச்சு சொன்னேன். கர்மண்யவாதி நம்ம கிளாஸ் தான் இல்ல இங்கிலீஷ் கிளாஸ் சொன்னேன். நம்ம இதுல ஸ்லைடு இருந்தது, அவ இதுல ஸ்லைடு போயிடுது, அதுல காணல. சோ அத கர்மண்யவாதிக்கு அரசி அப்படின்னா என்னது? நம்ம கர்மா பண்றதுக்கு தான் நமக்கு அதிகாரம் இருக்கே தவிர எதிர்பார்க்கறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு கிருஷ்ணாவே சொல்லிட்டார். அப்ப நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணணும். எதிர்பார்க்க கூடாது. அதுதான் வந்து நிஷ்காம பகவானை நினைத்தன் பண்றது. அடுத்தது கர்ம காண்டம், கர்ம யோகா. இந்த 2 காண்டம்னா சொன்னேன், ஆக்ஷன் பண்றோம். கர்மான ஆக்ஷன். காண்டம் கர்ம காண்டம்ல என்னது? ஆக்ஷன் பண்றோம், ஆனா ஒரு எதிர்பார்ப்போம். நான் ஒரு ஆயுஷமம் பண்றேன். ஆயுஷமம்னா என்னது? ஒரு குழந்தைக்கோ ஒரு யாருக்கோ ஒரு பர்த்டே வருது, வீட்டுல வந்து வளையலாம் ஐயர்லாம் கூப்பிட்டு நம்ம பண்றோம். அவனோட வாழ்நாள் நல்ல வாழ்க்கை நல்ல விருத்தி ஆகணும், உடம்பு வியாதி எல்லாம் வராம நல்லா அதுக்கு வேண்டிதான் நம்ம அதெல்லாம் பண்றோம். இல்ல வேற ஏதோ ஒரு யாகம் யஜ்ஞம் ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம அதெல்லாம் பண்றோம். ஸோ தட் இஸ் ஆல் கம்மிங் அண்டர் கர்ம காண்டா. அதே போலதான் ஞான காண்டா. எல்லாம் காண்டான்னு ஒரு எதிர்பார்ப்போட. இப்ப ஞான காண்டன் இப்ப பகவத்கீதை எல்லாம் படிச்சுட்டேன். ஒரு காம்படிஷன் வருது, நான் எடுத்து வின் தட் காம்படிஷன், சர்டிபிகேட் வரணும், மெடல் வரணும், இது எதிர்பார்த்துன்னு படிக்கிறோம்னா அது கம்ஸ் இன் ஞான காண்டா. இல்லை பகவான் புரிஞ்சுக்கிறதுக்கு நான் படிக்கிறேன், இது யாருக்கும் நான் வந்து பரசாத்துறதுக்கு இல்லை, நான் படிச்சுட்டேன். பஸ் ஐ ஹாவ் டு நோ, ஐ வில் ஃபீல் ஹாப்பி. பகவான் நான் இவ்வளவு பண்றதுக்கு பகவானை வாட்ச் பண்ணிட்டே இருக்கார். ஹி வில் ஆல்சோ ஃபீல் ஹாப்பி. இவ்வளவு தெரிஞ்சுட்டா போதும். அது அந்த லெவலுக்கு அது லெவல் என்னது? ஞான யோகா, கர்ம யோகா. எது பகவானை திருப்திப்படுத்திட்டு நம்ம பண்றோம் அதெல்லாம் யோகான்னு எண்டாகும். நம்ம பல நோக்கு செயல்களோடு பண்றது எல்லாமே காண்டம்னு. ஓகே. சோ இதை என்ன சொல்லிருக்கேன்? கர்ம காண்டம். கர்ம காண்டம் கர்ம யோகானா என்னது டிஃபரன்ஸ் பார்த்தோம். கர்ம காண்டம்னா பல நோக்கு செயல்களோட என்ன எதிர்பார்ப்போம், அதோட நம்ம செய்யறது வந்து கர்ம காண்டம். கர்ம யோகானா பகவானுக்கு வேண்டி செய்யணும். அதனால ஒண்ணும் எதிர்பார்க்கல. என்னோட டியூட்டி காலையில எழுந்துக்கணும், பகவானை தியானம் பண்ணணும், ஜப்பா பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும், கோயிலுக்கு போகணும். இதெல்லாம் அவரை திருப்திப்படுத்துறது. நான் எனக்கு அதனால ஒரு பலன் என்ன இருக்குன்னா அது அவர் பார்த்துப்பார். அப்படி விடுறதுதான். சோ பிரவர்த்தித்தம் சக்கரம். அப்ப இதனால என்ன ஆகுதுனாக்கா இந்த சுழல் இருக்கே, பிறப்பு. நம்ம இந்த உலகத்துல எத்தனை வருஷமா நம்ம வந்து இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் நமக்கு தெரியாது. we don't remember our past. ஃபியூச்சர்ல என்ன வரும்னு தெரியாது. ஆனா இப்ப நம்ம இஸ்கான்ல வந்துட்டோம், இதெல்லாம் படிக்கிறோம். அப்ப we know, ஆஹா இதுதான் ட்ரிக்கா, சரி இதுல இருந்து விடுபடணும், இந்த சுழற்சியில இருந்து விடுபடணும்னா பகவான் நம்பணும், அவ்வளவுதானே. ஈஸியா பண்ணிடலாமே. நான் இன்னையில இருந்து ஜப்பா பண்ண ஆரம்பிச்சுட போறேன். எவ்வளவு பண்ணலாம்? 15ல இருந்து பண்ணலாம், 20 பண்ணலாம், 25 பண்ணலாம், 50, 54 எவ்வளவு வேணா பண்ணலாம். 108 ஒரு மாலை. இப்போ நீங்க 108 பண்ணா வெரி குட். இல்ல அவ்வளவு எல்லாம் உட்காந்து பண்ண முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. 10 பண்ணலாம், இல்ல சரி 2 இல்ல 3, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணலாம். முள்ள இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்ல அதுதான் பிரவர்த்தித்தம் சக்கரம். இது நமக்கு தெரியலன்னா நம்ம இந்த உலகத்திலேயே திரும்பி பிறந்து நம்ம ஹியூமன் பீங்கா பிறப்போமா அதுவும் தெரியாது. இதுக்கு முன்னாடி என்ன பிராணியா இருந்தோம், பூச்சியா இருந்தோம் தெரியாது. அப்புறம் எடுத்துக்காட்டாக்க வழி நடத்துங்கள். அடுத்த டாபிக் வருது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் பி அன் எக்ஸாம்பிள். இப்ப நம்மளை பார்த்து எவ்வளவு பேர் படிக்கிறான் நமக்கு தெரியாது. நம்ம ஆத்துல குழந்தைகள் இருப்பா, அவளுக்கு டெஃபினெட்லா வி வில் பி அன் எக்ஸாம்பிள். எங்க அம்மா மாதிரி நான் காலையில் சீக்கிரம் இருக்கிறேன், எங்க அம்மா மாதிரி நான் பூஜை பண்ணேன், ஏதாவது சொல்லுவா குழந்தைகள். இந்த காலத்து குழந்தைகள் பண்றது இல்லை, பட் இன் ஃபியூச்சர்ல பண்ணுவா. ரீச் ஒரு 40, 45, 50 எல்லாம் வரும்போது எங்க அம்மா அந்த காலத்துல பண்ணியிருந்தா, லெட் மீ ஆல்சோ டூ பிகாஸ் ஐ ஹேவ் மை கிட்ஸ். எனக்கு அவெல்லாம் நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியாவது அந்த ஏஜ்ல பண்ண ஆரம்பிப்பா. இஃப் நாட் நோ இப்ப காலேஜ் கோயிங் கிட்ஸ் இருக்கா, ஸ்கூல் கோயிங் கிட்ஸ் பண்ண மாட்டாங்க இருக்கும். ஆனால் இஸ்கான்ல வந்த குழந்தைகள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. ஓகே. இஸ்கான்ல வந்து சின்ன குழந்தைகள் எல்லாம் 3rd ஸ்டாண்டர்ட்ல இருந்து எல்லாரும் படிக்கலாம். 2nd ஸ்டாண்டர்டு வரா, அத்தனை பக்கம் வராது. 3rd ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவருக்கு நல்ல மூலம் நல்லா ஒர்க்னா எனக்கு தெரியும். வாட் இஸ் வாட். துளசி பூஜை பண்ணுவா, டெய்லி பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவா. என்ன இதெல்லாம் தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்ப பெரியவாள் சொல்லிக் கொடுக்கறதே தான் யூத் பேட்சஸ் ஆல்சோ கோயிங் ஆன். அவளுக்கு அதே தான் சொல்லிக் கொடுக்கணும். குழந்தைகளுக்கும் அதே ஒன்லி வே ஆஃப் டாக்கிங் மேபி லிட்டில் குழந்தைத்தனமா இருக்கும் குழந்தைகிட்ட, பட் தே ஸ்டார்ட் ஃபாலோயிங்.
சோ அது வந்து சின்ன குழந்தைல இருந்து படிக்கும்போது ரொம்ப நல்ல இது. சோ தே ஆர் செட்டிங் அன் எக்ஸாம்பிள். பெரியவாளா இருந்தா நம்மளும் ஒரு தே ஆர் செட்டிங் அன் எக்ஸாம்பிள். நம்மளை பார்த்து நமக்கு தெரியாமே இவ்வளவு பேர் நம்மளை பார்த்துட்டே இருப்பா. They are watching us and they are following us. So யத் ஆச்சரதி சிரேஷ்டக. நம்ம எப்படி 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 எல்லாம் இருப்போமோ அப்படி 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 எல்லாம் பின்னாடி வராங்க நம்மளை பார்த்து படிக்கிறதுக்கு. ஸோ தட் இஸ் அதுவும் பகவான் சொல்லியிருக்கார். ஸோ வி ஷுட் பி அன் எக்ஸாம்பிள் அப்படின்னு. அப்புறம் மிகப்பெரிய எதிரி, அது லாஸ்ட் டாபிக். அது என்னது? இக வைரினம். எது நம்மளோட மிகப்பெரிய எனிமி? பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு, என்னோட பாஸ், அதெல்லாம் நம்ம நினைச்சுட்டு இவ்வளவு நாளா. இந்த பகவத்கீதாவை படிச்சப்போ ஓஹோ இதெல்லாம நமக்கு ஒரு இனிமையா, ஓ சரி இந்த இனிமையை நம்ம வந்து ஃப்ரெண்டா மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு நாலேஜ். ஓகே, இன்னைக்கு இஸ் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் கடவுளை போய் ஜஸ்ட் ஹேவ் அ ரீகேப். ஒரு 2-3 ஸ்லைட்ஸ் நம்ம வந்து 2 நாளா என்ன படிச்சோமோ அது பார்த்தோம்னா, இப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? கடவுளை உணர்றதுக்கு 3 நிலைகள். நேற்றுக்கு வராதவா யாரும் இப்ப வந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. வந்திருக்கலாம் அவளுக்கு ஒரு ரிவிஷனா இருக்கும், இல்ல வந்தவாளுக்கும் மறந்து போயிருந்தனாலும் இது ரிவிஷன், இல்ல நன்னாவே தெரியும்னாலும் இது ஓ கரெக்ட், நான் இவ்வளவு நேரம் நினைச்சது கரெக்ட்னு சொல்லிட்டு யூ கேன் டிக் மார்க். சோ கடவுளை உணர்றதுக்கு 3 நிலைகள் என்னது? என்னெல்லாம்? அது பிரம்மன், ஒரு விளக்கு, ஒரு ஒளி. விளக்குங்கிறது ஒளி. நான் எதுக்கு விளக்குன்னு சொல்றேன்னா, காலையில நம்ம எழுந்து ஃப்ரெஷ் ஆயிட்டு என்ன பண்றோம்? விளக்கேற்றுறோம், இல்ல குளிச்சுட்டோம். ஒரு வீட்டுல எப்படி பழக்கமோ அப்படி விளக்கேற்றுறோம். எனக்கு பகவான் இன்வோக் பண்ணணும். We are just invoking the Lord in our house. நம்ம லக்ஷ்மி கடாட்சமா இருக்கணும். இப்ப எல்லாம் ஒரு காலையில நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் கதவெல்லாம் எடுத்து திறக்கிறோம், நல்லா காத்து வரட்டும் அப்படின்னு. அது போல ஒரு பகவானை இன்வோக் பண்றதா ஒரு வழக்கேற்றம். என்னதுன்னா அது வந்து பகவானை நம்ம வந்து வழிபடும். அது ஃபர்ஸ்ட் நிலை. அப்புறம் என்னது? பரமாத்மா நிலை. பரமாத்மா நிலையை பகவான் எப்படி உணர்றோம்? 4 கை ரூபத்துல இருப்பார் அவர். அவர் எங்க இருக்காரு? எல்லோருடைய ஹிருதயத்தையும் இருக்காரு. இவ்வளவு புரிஞ்சுட்டா போறோம், வேற ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் புரிஞ்சுக்க வேண்டாம். பரமாத்மாங்கிறவர் பகவானோட எல்லா அம்சங்கள் தான். ஒளியா இருக்கிறதும் பகவான் தான். எல்லாம் நம்ம போக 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 தெரியும். 10-11 சாப்டர்ல ரொம்பவே நன்னா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். சோ பகவான் வந்து 2வது நிலையில எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா 4 கை ரூபத்துல இருக்காரு. நீங்க அந்த குருவாயூரப்பன் போட்டோ எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நிறைய இதுல வந்து 4 கை ரூபத்துல இருக்காரு. அவர் எங்க இருக்காரு? எல்லாருடைய ஹிருதயத்திலயும் இருக்காரு. உங்க ஹிருதயத்துல இருக்கிறவே தான் அவரே. சேம் அவரே தான் என்னுடைய ஹிருதயத்திலயும் இருக்காரு. எல்லா உயிர்வாழிகளுடைய ஹிருதயத்திலயும் இருக்காரு. சோ தட் ஃபார்ம், அவரோட அந்த ஃபார்ம்க்கு என்ன சொல்றோம்? பரமாத்மா. அப்புறம் 2 கை ரூபம் பகவான். பகவான் வந்து நம்மள மாதிரியே 2 கை 2 காது, ஹைட்டு வெயிட்டு, கண்ணு மூக்கு எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாரு பாக்குறது. பகவான் சொல்ற நீ அந்த ரூபத்தை பார்த்து நீ வழிபடு, அந்த ரூபத்தை வச்சு நீ வழிபடு. ஏன்னா we are all embodied soul. நம்ம எல்லாம் ஒரு சோல் வந்து ஒரு பாடி இருக்கு. நம்ம வந்து அப்படி ரெக்கக்னைஸ் பண்றோம். கண்ணாடி பார்த்தோம்னா இந்த ஒரு உருவம் தெரியாது. உருவம் இல்லாததுன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு உருவத்தை நம்ம பாக்குறோம். ஓ நான் தான் இந்த உருவம் சொல்லிட்டு இந்த கண்ணாடி சொல்றது இல்லை, நம்ம பார்த்தோம்னாலும் தெரியும் இதான் என் கை காலு. அதே போல நமக்கு வந்து அப்போ ஒரு உருவம் இருந்தாதான் நமக்கு வந்து என்னது ஒரு இது ஒரு ரெஃபரன்ஸ் வரும், ஒரு என்னது இன்டிமேசியும் வரும். ஒரு நம்மள மாதிரி ஒரு உருவம் இருந்ததுனாக்கா ஒரு தெரியும் நமக்கு, ஓஹோ இதுதான் கடவுள் இப்படி இருக்காரா. நல்லா அதரம் வதனம் மதுரம்ல அந்த பாட்டெல்லாம் அனுபவிச்சு பாடலாம். இந்த மாதிரி ஒரு உருவம் இருந்தாதான் நமக்கு வந்து பாட்டும் நல்ல பஜன் பாட்டும் நல்லா அனுபவிச்சு பாடலாம். அவருக்கு நைவேத்தியம், ஐயோ அவர் பசிச்சுன்னு இருப்பாரே நம்ம சாப்பிடறோமே, அவருக்கு முதல்ல ஆஃபர் பண்ணலாம். கடவுளுக்கு ஒரு சின்ன பால்கோப்பல் நீங்க வச்சிருந்தா கூட ரொம்ப இதா இருக்கும். நமக்கு வந்து அந்த குழந்தைதான் தோணும் நமக்கு. நம்ம மாத்துல ஒரு குழந்தை இருக்காரு, அவருக்கு ஏதோ கொடுத்துட்டு நம்ம வெண்ணையெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தியில நீங்க பார்த்திருப்பேன். வெண்ணையெல்லாம் அதோட வாயில அப்படி, அந்த குழந்தையோட வாயில அப்படி வச்சுட்டு அது நைவேத்தியம்லாம் பண்ணுவோம். So that is how we treat Bhagwan as a small child. இல்ல இந்த மாதிரி யூத் இதுல பண்ணலாம், எப்படி வேணா நம்ம வந்து வழிபடலாம். அது இன்னும் ஹையர் லெவல்ல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அப்ப இது வந்து பகவான் சொல்ற நீங்க வந்து இந்த ரூபத்துல என்ன வழிபடுங்க, இதுதான் உங்களுக்கு வந்து சூட்டபிள். நம்மள மாதிரி பாமர மக்கள் நம்ம எல்லாம் ரொம்ப பேபி, ரொம்ப பக்தியில தரமட்டத்துல இருக்கும். நம்ம வந்து இப்பதான் பக்தினா என்னன்னு பாக்குறோம். இல்லையே நாம நிறைய ஸ்லோகம் தெரியும், ஸ்லோகம் தெரிஞ்சா போல பக்தி கிடையாது. பக்தி இஸ் அ டிஃப்ரெண்ட் உணர்ச்சி. அது வந்து இங்க நன்னாவே சொல்லி கொடுப்பா. பை தி எண்ட் ஆஃப் 18 days யூ கேன் ஃபீல் த டிஃபரன்ஸ். எஸ். அப்புறம் கிருஷ்ணரின் 6 செல்வ வளங்கள், அதுவும் நேத்தி பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பகவான் என்னெல்லாம் இருக்கு? ஃபுல் ஆஃப் ஆப்புலன்ஸ். என்னது அழகு. அவரை விட அழகு யாராவது இருக்காருன்னா இல்லவே இல்லை. செல்வம் பயங்கரம், நல்ல செல்வம் உள்ள செல்வம் இருக்கிறவர். அப்புறம் புகழ் பெற்றவர், வலிமை, நல்ல ஸ்ட்ராங், அறிவு, நல்ல நாலேஜ், துறவு. இவ்வளவுலாம் இருந்துட்டு என்னது? நத்திங் இஸ் மைண்ட். எல்லாம் ஹி ஹாஸ் நோ ப்ரைட். நம்ம வந்து ஒரு பெண்ணு வாங்கினா ஒரு மொபைல் டோன்ட் டச் அப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ரொம்ப பொசசிவ். நம்மலாம் நமக்கு தெரியாது, பிகாஸ் நம்மள பிளேம் பண்றதுக்கு இல்லை, நமக்கு அவ்வளவுதான் அறிவு. இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா துறவு மேற்கொள்ளணும். இப்படி துறவுனா உடனே சன்னியாசியை தாடி வளர்த்துட்டு வீட்டை விட்டு போறேன் காட்டுக்கு போறேன் அதெல்லாம் கிடையாது. எப்படி இருக்கணும்? அதான் இந்த சாப்டர் இஸ் ஆல் அபவுட் தட் ஒன்லி. சோ துறவு மேற்கொள்ளணும்னாக்கா நம்ம வந்து பற்றற்று இருக்கணும். நம்ம மக்கள் தான், நம்ம குடும்பம் தான், நம்ம வீடு தான். அதுக்கும் ரொம்ப உயிர் கூட்ட, ஓ என்னோட வீடு, ஓ என்னோட மக்கள் அப்படிலாம் பண்ண முடியாது.
என்னத்தை கொண்டு வந்தோம் இல்ல, இதெல்லாம் நடுவுல ட்ரெயின் ஜர்னி மாதிரி எல்லாம் நடுவுல வந்தது. எல்லாத்தையும் விட்டு நம்மளும் போவோம், அவளும் விட்டு விட்டு போயிட்டே தான் இருக்கும். ஸோ தட் இஸ் ஹவு வி ஹவ் டு லேர்ன். இந்த லைஃப் லெசன்ஸ்ல இதெல்லாம் வரும். எஸ், அடுத்தது என்ன பார்க்க போறோம்? நாம் இந்த உடல், அதுவும் பார்த்தோம் நேற்றுக்கு. இல்லை, இந்த உடல் வந்து நாம் இல்லை. நாம்ங்கிறது யாரு? இந்த ஆத்மா தான் நாம். பாக்கியெல்லாம் என்னுடைய தலை, என்னுடைய கண்ணு, என்னுடைய மொபைல், என்னுடைய புக்கு, என்னுடைய தான் சொல்றோமே தவிர நான் தலை நான் கண்ணு சொல்ல மாட்டேங்கிறோம். இப்ப அந்த ஒரிஜினல் நான் யாரு? அதுதான் ஆத்மா. இப்ப நான் ஆத்மா, பாக்கி எல்லாம் என்னுடைய தான். என்னுடைய உடல், என்னுடைய காலு கை, என்னுடைய எல்லாம் புக்கு, பென்சில், மொபைல், என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள் எல்லாம் பாக்கி எல்லாமே என்னுடைய தான் வரும். ஒன்லி என்னுடைய ஆத்மா வராது. ஏன்னா ஆத்மா தான் நான். சோ பாக்கி நம்ம உடல் வந்து எதால ஆயிருக்கு? அந்த பஞ்சபூதங்களால ஆயிருக்கு. வாட் இஸ் தட்? காற்று, தமிழ்ல சொல்றேன், ட்ரை பண்றேன். நிலம், நெருப்பு, தண்ணி அண்ட் ஆகாயம். ஆகாயம்னா ஸ்பேஸ். சோ இதெல்லாம் வச்சுதான் நம்ம உடலே உண்டாக்கியிருக்கோம். இந்த ஆத்மா மாத்திரம் இந்த உடல்ல இருந்து வெளியில போயிடுத்துனா இதெல்லாம் மக்கி போயிடுவோம். நாத்தம் அடிச்சிடும். தெரியும் இல்லையா? எல்லாருக்குமே மாதிரி தெரியும். பண்ணலாம் அடல்ட் கிளாஸ் தானே. சின்ன குழந்தை தான் இந்த டாபிக்லாம் எடுக்க மாட்டேன் டீட்டெயிலா. ஏன்னா பிணம் அதெல்லாம் சொன்னா பயமா இருக்கும். சோ நம்மளே பாக்குறோம், ஒருத்தர் இறந்து போயிட்டான்னா இமிடியேட்டா அந்த பாடி எடுங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த ஆளோட பேரு கூட சொல்ல மாட்டான். இந்த பாடி எடுக்கணும். ஏன்னா பாடி நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஆத்மா உள்ள இருக்கிறதுனாலதான் எல்லாம் இங்கிண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம நல்லா பேச முடியாது, மூளை ஒர்க் பண்றது. So this is what, so who are we? We are Atma, we are not this body. இது நம்ம நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? இந்த கர்மா தான் பார்க்க போறோம். சோ இது ஸ்லோகத்துக்கு போயிடலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. கர்ம யோகः அத திருத்தியோத்யாயः. 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். தூரத்தில் அல்லது நம்ம டிவோட்டிஸ்ல யாரோ இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்க படிக்கிறதுக்கு. இஃப் தே ஆர் ஃப்ரீ தே கேன் ரேஸ் ஹேண்ட். இல்ல வேற யாருக்காவது? அனுஷா மாதாஜி. எஸ், அனுஷா மாதாஜி, யூ கேன் டேக். ஹரே கிருஷ்ணா. இதுல உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு தான். நோ ஃபோர்ஸ். ஓகே, நீங்க கம்ஃபர்டபிள், எஸ் ஐ கேன் டேக் அப் அப்படின்னு யாரு வேணா. இப்போ அனுஷா மாதாஜி எடுத்தாலும் வேற யாருக்கா ஒரு மோட்டிவேஷன் வரும். இப்போ நானும் ட்ரை பண்றேன் மாதா, தாராளமா பண்ணுங்க. திஸ் இஸ் யுவர் கிளாஸ், திஸ் இஸ் யுவர் பிளாட்ஃபார்ம். எஸ், ஹரே கிருஷ்ணா. அனுஷா மாதாஜி ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓ, ஐ ஹேவ் டு அன்மியூட் யூ. ஐ அம் வெரி சாரி. நான் நார்மலி அது பண்ண மாட்டேன். எஸ், ஓ பண்ணுங்க மாதாஜி. अर्जुन उवाच ध्यायसि चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मान् नियोजयसि केशव. சூப்பர் மாதாஜி, நல்லா படிச்சாரு. அப்ப ஏன் 2 நாளா நீங்க படிக்கலை? ப்ராப்ளம். உங்களுக்கு ஐ நோ த ரீசன், பிகாஸ் நேற்று நீங்க இங்க பேசினதுனால தெரியும். இருந்தாலும் ஐ தாட் ஐ ஜஸ்ட் ஆஸ்க் யூ திஸ் क्वेश्चन. அப்ப இனிமேல இருந்து நீங்க படிக்க போற எதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ படிப்போ, இல்லாட்டா இதுவே இருக்கு. நாங்கெல்லாம் சீனியர்ஸ் டிவோட்டி, நாங்க படிச்சுட்டே இருக்கோம். ஓகே, சோ இட் இஸ் யுவர் பிளாட்ஃபார்ம், டேக் த அட்வான்டேஜ். இதான் நம்ம குடும்பம் மாதிரி நம்ம மட்டும் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஓகே, இதுல அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனா சொல்றாரு. என்ன சொல்றார்? ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? என்ன சொல்றார்? பல நோக்கு செயல் பண்ணாதே அப்படிங்கிற. நேற்று என்ன சொன்னார்? கர்மண்யவாதி காசே மா பலேஷு கதாசி, நீ ஒன்னும் எதிர்பார்க்காதே அப்படிங்கிற. இப்ப நீ வந்து சண்டை போடு, உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், எதிர்பார்த்து தானே சண்டை போட சொல்ற. எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. நீ பல நோக்கு செயல்களும் பண்ணக்கூடாதுங்கிற, ஆனா ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு சண்டை போடுன்னு சொல்ற. எனக்கு வந்து கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்து. ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல ஃபைட் பண்றதுக்கு, இவளையெல்லாம் கொண்டுடுவேன்னு இருக்கு. ஆனா நீ வந்து எனக்கு ஃபோர்ஸ் பண்ற, ஏன் அந்த மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. துரத்தல் அல்லது செயல். 3.2. யாரு வேற யாரோ படிக்கிறேன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்லாட்டா அனுஷா மாதாஜி, யூ ஃபீல் கம்ஃபர்டபிள், யூ கேன் கேன். நான் படிக்கிறேன். யாரு? மீனாட்சி மாதாஜி. படிங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியும்? ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியும்னா பண்ணனே வந்திருக்கு, வரலையா? ஓகே, கீழே அந்த இது ஹேண்ட் ரைஸ் பண்ணு. கீழே உங்களுக்கு அந்த ரியாக்ஷன் இருக்கும் பாருங்க, அந்த ரியாக்ஷனை கிளிக் பண்ண. ரியாக்ஷன்ல இது இல்ல, நானு ஹேண்ட் ரேஸ்னு இருக்கும். இது கிடையாது, ஹேண்ட் ரேஸ்னு இது இருக்கும். அத நீங்க அதுல இல்ல, அந்த ஆப்ஷன் இல்ல, இது ஒண்ணுதான் இருக்கு. அதனால ஓ சரி.
அப்ப இதை காட்டிடுங்க. அப்ப நீங்க இன்ட்ரெஸ்டட்னு இருங்க எடுத்துங்க. இருங்க ஒரு நிமிஷம் இப்ப வருதா? இல்லைன்னா எப்படி உங்களுக்கு மாத்திரம் என்ன தனியா ஒரு மொபைல் பண்ணி வச்சுனேன். நான் கவனிக்கல. சரி சாரி. You learn one more thing. பகவத்கீதா கிளாஸ்ல ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிச்சுனேன். லைஃப்ல அது ஒரு லெசன். படிங்க மாதாஜி. இப்போ நீங்க மாத்தி மாத்தி படிக்கலாம். இருங்க எனக்கு சரிக்கா இதுல 3.2 அது மறைக்கிறது கொஞ்சம். இருங்க ஒரு நிமிஷம். व्यामिश्रेणव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत्येकं वद निश्चिद्य येन श्रेयो अहम् आप्नुयाम्. நைஸ். நல்லா படிச்சாள் மாதாஜி. வெரி நைஸ். எல்லாம் இடன் ட்ரெஷர். இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போச்சு. 2 நாளா ஏமாத்திட்டாள். இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் நல்லாவே படிச்சேன். நீங்க சொல்றதுலதான் எனக்கு தெம்பு வந்தது. அதுதான் மாதாஜி. மெயினா அதுதான். நான் மோட்டிவேட் தான் பண்ண முடியும். அப்புறம் நீ யூ ஷுட் கம். இந்த அர்ஜுனன் பயம் ஃபர்ஸ்ட் படிக்கிறதுக்கு பயம் சண்டை போடுங்கிற ஒன்னு டியூட்டி சண்டை. அதே போல உங்களுக்கு இதெல்லாம் படிச்சு நல்லா எல்லாரும் நல்லா. ஓகே. இதுல என்ன சொல்றாருன்னா பொருளுரையும் படிக்கட்டுமா? தமிழ் எல்லாருக்குமே தெரியுமே மாதாஜி. நான் பொருளுரை படிச்சுட்டு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கேன். ஓகே. இதெல்லாம் படிக்கிறது நேரம் இல்லை. அது நீங்க லெவல் 2 போகும்போது நன்னாவே படிக்கலாம். ஏன்னா அது 1 hour கிளாஸ் கிடையாது. 1.5 hours 2 hours எடுக்கும். அப்ப நீங்க அந்த லெவல்ல நன்னாவே டீட்டெயிலா படிக்கலாம். இப்ப 2 வழிகள். அந்த சாரி அதுக்கு என்ன சொல்றது? பொருளுரைக்கு மேல இருக்கு. அந்த அந்த 2 லைன் இது இருக்கு. இப்ப நான் படிச்சு விடுறேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே. மெயினா இதுல யார் வேணா படிச்சுடுவா. சான்ஸ்கிரிட் இஸ் பிட் டிஃபிகல்ட் நினைச்சு எல்லாரும் என்னால தெரியாது, எனக்கு முடியாது அப்படின்பா. அவளுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணி இல்ல ஒன்னும் கிடையாது, இதெல்லாம் சிம்பிள் தான், நீங்க படிங்கன்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்றதுக்கு தான் நான் வந்து படிக்கச்சேன். ஓகே. இதுல என்ன சொல்றேன் இப்போ, 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றன. ஏன்னா அவருக்கு அவ்வளவுலாம் இஸ் நாட் ஏபிள் டு கிராஸ்ப் இட். இது இல்லாம நீங்க சொல்றீங்க 2 வழி இருக்கு, வெறும் ஒரு சேமா இருக்கு. எனக்கு துரத்தல்னு சொல்றாள், வேலையும் பண்ண சொல்றாள். துரத்தல்னா இவர் என்ன நினைக்கிறார், தாடியெல்லாம் வந்து போய் காட்டுக்கு போயிடுறது, வீட்டை விட்டு, அதுதான் துரத்தல். ஃபுல்லா அப்படி உட்காந்து மெடிடேட் பண்றது அப்படி நினைச்சுன்னு இருக்காரு அர்ஜுனன். பகவான் அது மாதிரி சொல்லவே இல்லை. என்ன சொல்றேன், இப்ப நமக்கே இதெல்லாம் ஒரு லெசன் தான். ஐம் கோயிங் டு காலேஜ், ஐம் கோயிங் டு ஒர்க், நம்ம வீட்டு வேலை இருக்கு, உட்காந்து ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு உண்டா முடியுமான்னு பகவான் சொல்லவே இல்லை. உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு பண்ணுன்னு சொல்லவே இல்லை. ஆனா அர்ஜுனன் இஸ் கன்ஃபியூஸ். நம்மள மாதிரி இஸ் கன்ஃபியூஸ். நீ 2 சொல்ற, 2 வழியை ஒன்று போல கூறும் உமது ஒரு அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றன. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுகிறாக. என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்லு அப்படி. ஏக்கம் வத முன்னாடி பார்த்தோமே தான். ஏக்கம் வதன. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு இது போட்டிருக்கு. ஒரு நம்ம பாதையில போயிட்டு இருக்கோம், இந்த வழியும் போகலாம், அந்த வழியும் போகலாம், இந்த வழியும் போகலாம். எங்கதான் போக கார் எங்கேயும் போயிட்டு இருக்கோம், நல்லா நடந்துதான் போயிட்டு இருக்கோம். எந்த வழிக்கு போனா தெரிய முழிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அதனால அந்த மாதிரி இவன் இருக்கான், அர்ஜுனன் முழிச்சுட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான்னாக்கா 2.11 30 வரைக்கும் என்ன சொல்றான்னா, ஞான யோகம் நாம் உடல் அல்ல, அந்த மாதிரி நீ என்ன எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு அது புரிஞ்சு கொடுத்த. அப்புறம் என்ன சொன்ன நீ, இது 2.38 53 வரைக்கும் புத்தி யோகமும் பகவான் சொல்லி கொடுக்க போற. பக்தி சொல்லி கொடுத்த. ஐ மீன் செகண்ட் சாப்டர்லயா பக்தியோட செயல்பாடு பண்ணு, அதுல வந்து பாவம் இல்லையே, பக்தியோட நீ என்ன பண்ணினாலும் அதுல புண்ணியம் பாவம்லாம் வராது அப்படின்னு சொல்ற. நீ என்ன பண்ணணும், நான் சும்மா உன்னோட ப்ரே பண்ணணும், உட்காந்து மெடிடேட் தானே பண்ணணும், அப்ப எப்படி செயல் வரும், செயல் வரவே வராது அப்படின்னு அவர் கன்ஃபியூஸ்ட். சோ அதுக்குதான் இங்க தெளிவா இந்த 3rd சாப்டர்ல பகவான் வந்து சொல்ல போற நிஷ்காம கர்ம யோகா. எஸ். இப்ப வந்து அனுஷா மாதாஜி படிக்கணும். அது வேற யாரோ டிவோட்டிஸ் இருக்காங்களே, சந்தோஷ், வனிதா மாதாஜி, சந்தோஷ் பாபுஜி, யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இல்ல ஃப்ரீயாவும் ஒரு கேள்னாக்கா நீ வாண்ட் டு ட்ரை, டெஃபினெட்லி யூ கேன் டேக் அப். படிங்க அனுஷா மாதாஜி. ஓகே. கர்மேந்திரியாணி சய்யம்ய யயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்யதே. வெரி நைஸ், வெரி நைஸ். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களின் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். இது வந்து உங்களுக்கு குவிஸ், டெய்லி குவிஸ் அட்டன் பண்ணும்போது வெரி ஈஸி தான். சும்மா சூஸ் த ரைட் ஆன்சர் அவ்வளவுதான். இது பண்ணினோம்னா இதுல வரும். மித்யாச்சாரம்னா என்னது வரும், ஐ திங்க் இப்ப மாத்தலைன்னா இருக்கும் அது டெஃபினட்டா. மித்யாச்சார சான்ஸ்கிரிட்ல மித்யாச்சாரம் என்று போலி மனிதன். அவன் என்ன பண்றான், தாடி எல்லாம் வளர்த்தின்னு இருக்கான், கமெண்ட் எல்லாம் இருக்கு, மாலை இருக்கு, எல்லாம் இருக்கு, தாடி காவி உடை எல்லாமே தான் இருக்கு. ஆனா அவனுக்கு புலன் இன்பத்துல அவ்வளவு நாட்டம். கையில சிகரெட் இருக்கு, காதுல மொபைல் இருக்கு. மொபைல்லாம் அலௌடு இல்லையா? அலௌடு தான். ஆனா அழகா ஆனந்தம், என்னப்பா நீ சாப்பிட்டியா, தூங்கினியா, என்ன பண்ணிட்டு இருக்க, அது ஊர் பம்பு வேண்டவே வேண்டாம்.
சுவாமியை நினைச்சுட்டு இருப்பான், காவியோட ஒத்துனா அவன் எந்த நேரமும் பகவானை நினைக்கிறதுக்கு தான் அவன் துறவே மேற்கொண்டு இருக்கான். ஊர் வம்பு பேசுறதுக்கும் வீட்டுல உள்ள மனுஷெல்லாம் நல்லா இருக்கானா காட்டுக்கு போவே வேண்டாமே, வீட்லயே இருந்துக்கலாம் இல்லையா? அப்ப இதெல்லாம் போலி. இப்ப நம்ம இதெல்லாம் நம்ம என்ன பாக்கணும்னா, நிறைய மனிதர்கள் இப்ப இந்த மாதிரிலாம் காவியோடைய எடுத்துட்டு நான் வந்து சுவாமிஜி அது இதெல்லாம் ஆசிரமம் எல்லாம் கட்டிடுவா. இப்படி ஆசிரமம் கட்டுறா? அவர்கிட்ட பணம் எல்லாம் கிடையாது. நம்மள மாதிரி முட்டாள்கள் தான் போறோம். அப்படியா அவர் அதெல்லாம் கொடுக்குறாரோ, மந்திரிச்சு எல்லாம் கொடுக்குறாரா? ஓ அவர் சொன்னா அருவாக்கெல்லாம் வலிக்குமா? ஓ அப்ப எனக்கு நல்ல ஜாப் கிடைக்குமா, எனக்கு மார்க் கிடைக்குமா, எனக்கு கல்யாணம் ஆகுமா சொல்லி நிறைய பேர் அவாவா ப்ராப்ளத்தை கொண்டு போய் சொல்றாரு. அவர் உள்ளூர்ல சிரிச்சுன்னு இருப்பார். நானே துறவு மேற்கொண்டு எனக்கு ஒன்னும் வேண்டாம், லைஃபே வேண்டாம், ஃபேமிலி லைஃப் வேண்டாம் இருக்கேன். என்கிட்ட வந்து என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, சரி உங்க குழந்தைக்கு கல்யாணம் ஆகும் நான் உனக்கு சொன்னா ஏதோ நான் சொன்ன இதுல வந்து பலிக்கிறது, அப்ப நான் என்ன பெரிய கடவுளா அப்படின்னு அவர் நினைச்சுக்கலாம். ஆனா சரி சும்மா வரீங்களே எல்லாம் பணம் கொடுத்துன்னு கூட, ஏன்னா சும்மா யாரும் வரமாட்டான். பணம் அதெல்லாம் டொனேஷன் இருக்கும், லைன் செப்பரேட் லைன், அதுக்கு ஒரு ஃபீஸ் எல்லாம் கொடுப்பா. சோ he will have a big palace, palatial இதுல வந்து ஆசிரமம் கட்டி நல்ல இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போலி மனிதன். ஆக்சுவலி யாரு துறவுன்னு என்னது? பகவானை நினைச்சுன்னு வேலை பண்றது. பகவானை நினைத்து ஸ்லோகம் படிங்கோ, இல்ல பகவான் நினைச்சு என்ன வேலை நம்ம பௌதிக உலகத்திலயும் என்ன வேலை பண்ணாலும் பகவானை நினைத்து பண்றதுதான் வந்து ஆக்சுவலி வந்து துறவு. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களை மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் ஒரு மித்யாச்சார, அவன் ஒரு போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். இதெல்லாம் நம்ம என்ன படிக்கணும் எல்லாம் கிருஷ்ணர் சொன்னதுதான். நம்ம ஒன்னும் கன்கார்ட் பண்ணி நம்ம ஸ்லோகம்லாம் கிரியேட் பண்ணல. So Bhagavan is explaining all this. So நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன பண்ணலாம்? எஸ் மீனாட்சி மாதா இப்படி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு அன்மியூட் பண்ணுமா? பண்ணுங்க. லாக் ஓபன் பண்ணுங்க. நியதம் குரு கர்மத்வம் கர்மஜாயோ ஹ்யம் கர்மணக ஷரீர யாத்ராபி சதேன பிரசித்யேத கர்மணக. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. கிளியரா சொல்லியாச்சு. அப்ப யாராவது இப்ப ஆமா எனக்கு வேற வேலை இல்லையா, காத்தால 6 மணிக்கெல்லாம் கிளாஸ் சொல்றேன், எனக்கு காலேஜ் போகணுமா, எனக்கு ஆபீஸ் போகணுமா, உங்களோட வேலையை விட்டுட்டு பகவத்கீதா படிக்க யாருமே சொல்லல, பகவானே சொல்லல. அப்ப நாங்க யாரும் சொல்றோம் இல்லையா? சோ எனிபடி இப்ப நீங்களாம் வர உங்களை பத்தி எல்லாம் நான் சொல்ல, இன்கேஸ் நீங்க யார்ட்டையாவது சொல்லி அவ வரலன்னா யூ கேன் டெல் தம். 3.8 பகவானே சொல்லியிருக்காரு உங்களோட டியூட்டியை தான் முதல்ல பண்ணணும் அப்படின்னு. ஆனா 6 மணிக்கு நம்ம வேலைக்கு போறோமா, தென் I don't attend. அப்போ ராத்திரி 9 மணி வரைக்கும் இருக்கு கிளாஸ். எங்களோட 9 மணிக்கு நீங்க டெஃபினெட்லி காத்தால 6க்கு போயிட்டு 9 மணிக்கு 10 மணிக்கு தான் வருமா? டெஃபினெட்லி நோ, வி மஸ்ட் பி கமிங் லிட்டில் ஏர்லி. அப்போ 9 மணி கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம எப்படி படிக்கணும், இதெல்லாம் படிச்சு முடிச்சு நம்ம இதுல இருந்து வெளிப்படணும். பகவானோட பக்தி பண்ணாம நம்ம இந்த உலகத்துல இருந்து வெளிப்பட முடியாது. தட் ஷுட் பி ஒரு ஆணித்தரமா நம்ம அதுக்கு இதோட இருக்கணும் நம்ம. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து எப்ப டைம் கிடைக்கணும் நம்ம பண்ணதான் வேணும். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயக. நியத்தம் குரு கர்மா, உன்னோட கர்மா வந்து நியத்தம் பண்ண. இந்த இவாள்லாம் இருக்கா, இவாள்லாம் ரொம்ப செயின்ஸ் எல்லாம் எப்பவுமே ஃபார் எவர் ஃபார் இயர்ஸ் டுகெதர் அவ வந்து பண்றவாதான். அவளுக்கு எல்லாம் மனப்பாடமே இருக்கு. இப்ப நம்ம மாதிரி ஒரு வாத்தியார் எல்லாம் கூப்பிட்டா என்னது காணா பாடமா எல்லாம் கடகடான்னு சொல்லுவா. தட் டசன்ட் மீன் எனக்குதான் எல்லாம் வந்து தெரியுமே, நான் ஒன்னும் கர்மா பண்ண போறதில்லை, எனக்குதான் எல்லாமே தெரியும், அந்த மாதிரி பண்ண முடியாது. அவளுக்கு they have to do it, கண்டினியூஸா பண்ணதான் as a duty they have to do it. சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததா. ஒண்ணுமே நீ பண்ணாம இருக்கிறதுக்கு உனக்கு என்ன டியூட்டி இருக்கோ அதை நீ பண்ண. செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. சில பேர் அந்த மாதிரி நினைச்சுட்டு இருக்க, ஒன்னும் நான் தான் தேர்ச்சி பெற்றுட்டேனே, எனக்கு என்னத்துக்கு இனிமே நான் வந்து ஜப்பம் இதெல்லாம் பண்ணணும். நமக்கே இப்ப நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம், நமக்கு ஒரு வேளை பை சான்ஸ் நம்ம டிக்கெட் வந்து மோட்சமே கிடைச்சு கொடுத்து பகவான் கோலோக விருந்தாவனத்துல இடம் கிடைச்சு கொடுத்து, அதெல்லாம் ரொம்ப பாடுபடணும். நம்மளாம் அந்த லெவலுக்கு போகலை. இன்கேஸ் ஏதோ நல்ல இப்போ கடைசியில இறக்கும் போது அதுவும் இருக்கு, 8வது சாப்டர்ல சொல்லியிருக்கான், இறக்கும் போது ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ணன் இறந்து போயிட்டோம் வச்சுக்கோ, நமக்கு கோலோக விருந்தாவன் டிக்கெட் கன்ஃபர்ம்டு. அப்ப அங்க போயிட்டோம்னா அங்க போயிட்டு என்ன பண்ணலாம், ஆஹா நம்மளோட இலக்கு வந்தாச்சு, கால் மேல் கால் பண்ண ஹரே கிருஷ்ணா அப்படின்லாம் உட்கார முடியாது. அங்கேயும் போயிட்டு ஹரே கிருஷ்ணா தான் சொல்லணும். We are going to be the servitor of the Lord wherever we are. இந்த உலகமானாலும் சரி, இல்ல கோலோக விருந்தாவனுக்கு இடம் கிடைச்சாலும் அங்கேயும் போயிட்டு பகவான் ஆனா நம்ம முன்னாடி இருப்பார், நம்ம பகவான் முன்னாடி உட்காந்து ஜபம் பண்றோம். இங்க வந்து நம்ம வந்து ஒரு படமோ மனசால நினைச்சுட்டு பண்றோம், அங்க வந்து அவர் நம்ம சாட்சாத் நம்ம கண் முன்னாடி இருப்பார். அப்ப we are supposed to be the servitor of the Lord, சர்வ் பண்ணிட்டே இருக்கணும். சோ இதுதான் வந்து ஒரு உடலை வந்து ஒரு பாதுகாக்கணும்னாக்க சும்மா இருக்கும் கூட அவனால பண்ண முடியாது. யூ ஹேவ் டு கீப் டூயிங், ஆக்ஷன் பண்ணதான் வேணும். நமக்கு வந்து நம்ம டியூட்டி என்ன இருக்கோ அது பண்ணதான் வேணும். துறவு என்ன, இது ஏன் சொல்றேன்னா அர்ஜுனன் சொல்ற துறவு மேற்கொள்ளணும், நம்ம இப்படி வந்து ஜபம் பண்ண. இதெல்லாம் யாரு இந்த மாதிரி என்ன நினைக்கிறான்னா இந்த ஃபூல்ஸ் தான். மேபி எல்லாருக்கும் காட்டுறதுக்காக நான் ஜபம் பண்றேன், ஹரே கிருஷ்ணா எல்லாம் அப்படி எல்லாம், டோன்ட் டிஸ்டர்ப், நான் பெரிய ரூம்ல உட்காந்து இது மாதிரி ஒரு போலி ஆக்ஷன் காட்டி நான் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே, இதெல்லாம் ஒரு காட்டுறதுக்கு நல்லா இருக்கும். பட்
பகவான் அது சொல்லவே இல்லை, பண்ணுங்க என்ன நினைத்து அந்த மாதிரி பண்ண தப்பு கிடையாது. ஆனா மனசு இருக்காங்க, மனசு அங்க இல்லாம போன்ல என்னது மனசு வேற எங்கேயோ இருக்கும், அவன் என்ன பண்றான் எது பண்றான், ஆனா வாய் மாத்திரம் ஜபா பண்ணும். He has not said that at all. மனசார லயித்து எவ்வளவு நேரம் தான் உட்கார முடியும் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி நீங்க வந்து உங்களோட இது டியூட்டி பண்ணுங்க, ஆனா என்னை நினைத்துன்னு பண்ணுங்க. அதுதான் நிஷ்காம கர்ம யோகா. அந்த டாபிக் தான் இப்ப பாக்குறோம். பகவானை நினைத்துன்னு எந்த செயலும் நமக்கு வந்து பண்றது எல்லாமே பகவானுக்கு தொண்டு புரியற போலதான். நம்ம வேலைக்கும் போகலாம், வீட்டையும் பாத்துக்கலாம், எல்லாம் பண்ணலாம். we can do everything. பட் மனசு எங்க இருக்கணும் பகவான். அதுக்கு நான் ஹரே கிருஷ்ணா எல்லா வேலையும் அது இல்ல, மனசு லைக்கும். மனசு வந்து எல்லாமே நான் ஆஃபரிங் டு தி லார்ட். சோ கர்மகாண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை. கர்மகாண்டம் இவ்வளவு நாளும் நம்ம கர்மகாண்டம் தான் பண்ணிருக்கோம். நான் என்ன பண்ணா அது எனக்கு என்ன கிடைக்கும், குழந்தைகளை எப்படி வளர்த்தா நாளைக்கு என்ன பாத்துப்பா, இல்ல ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா நான் நல்லா படிச்சா எனக்கு மார்க் கிடைக்குமா, அட்மிஷன் கிடைக்குமா, இதுதான் எதிர்பார்ப்போட தான் நம்ம லைஃப் வாழ்ந்துருக்கோம். இப்ப இது வந்து அங்கேருந்து நம்ம எங்க மாறி நம்ம வந்து கர்ம யோகாவுக்கு வரணும். பகவானை நினைத்து நம்ம வந்து எல்லா ஆக்ஷனும் பண்ணணும். எஸ், யாரு இப்போ அனிஷா மாதாஜி தான் இல்ல மீனாட்சி மாதா யார் படிக்கணும்? ஆர்டர் மறந்து போயிடுச்சு. குருஜி நான் தான். படிமா. யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கஸ் சமாச்சர. எஸ், இதுல இப்ப நாங்க இஸ்கான் இல்ல, எல்லாம் பிரபுபாதாவே இந்த மாதிரி எல்லாம் கிளியரா கொடுத்திருக்காரு. அந்யத்ர நாங்க வந்து வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்றோம். நத்திங் அதர் தேன் அந்ய, அயம் நான். அப்ப நாங்க வந்து கொஞ்சம் இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்றோம். பட் வென் யூ சே டுகெதர் லோகோயம் சொல்லலாம், பட் அது என்ன அர்த்தம்னு நமக்கு புரியாது இன் ஜெனரல். சோ லோக அயம் கர்ம அது மாதிரி சொன்னாலும் எடுபடும். ஏன்னா நேற்றுக்கு நான் வந்து அந்த மாதிரி சொன்னேன். இப்ப இந்த மாதாஜி வந்து அனுஷா மாதாஜி அயம் சொல்லல, லோகோ எம் சொல்றாங்க, கர்மணம் எத்திர சொல்றாங்களே, ஏன் கரெக்ஷன் பண்ணல என்னன்னாக்கா in general because she has been trained by some other place, so it is also not wrong. But அங்க வந்து அர்த்தம் சொல்றாங்களா எனக்கு தெரியாது. இங்க நம்ம வந்து அர்த்தத்தோட படிக்கிறதுனால so you should know the meaning. என்ன அந்நியத்திரனா என்னது, வெறும் கர்மணோன்யத்திர அப்படின்னா என்ன அர்த்தம் புரியலையே. லோகோயம்னா என்னது, லோகோயம் what is that word meaning, அதெல்லாம் கிடையாது. லோக அயம், லோக நீங்க மீனிங் பார்த்தா தெரியும். லோக அயம், அயம்னா நான், கர்ம பந்தன இந்த கர்ம பந்தனத்துல விடுபடுவேன், அப்படி எல்லாம் இருக்கும். சோ ஒரு வேர்டை ஸ்பிளிட் பண்ணினோம்னா நமக்கு வந்து அர்த்தம் புரியும். அதனால இது வந்து இந்த ஸ்பிளிட் பண்ணி கொடுத்திருக்கான். சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். அப்படின்னா இது நம்ம என்ன செயல் வந்து பகவானுக்கு வேண்டி பண்றோமோ அது வந்து கண்டிப்பா வந்து நிறைவேற்றப்படலாம் போட்டிருக்கு. இதனால வந்து அது வந்து it will be fruitful. மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. நம்ம பாக்கி என்ன பண்ணினாலும் பகவானை நினைக்காம கர்ம இது காண்டம் எதிர்பார்த்தன ஏதோ பௌதிக உலகத்தை ஏதோ எதிர்பார்த்துன்னு பண்றோம், அதெல்லாம் நம்மளை வந்து பந்தப்படுத்தும்னா என்னன்னாக்கா அதுல ஒரு புண்ணியம் கிடைக்கலாம், இல்லை பாவம் கிடைக்கும். இது ரெண்டுமே நம்மளை வந்து பந்தப்படுத்தும். அது என்ன அப்படி அப்படின்னா புண்ணியம் நிறைய நம்ம நிறைய புண்ணிய செயல்கள் பண்ணா நிறைய புண்ணியம் அக்யூமுலேட் ஆகும். இறந்தப்புறம் எங்க போவோம், ஸ்வர்கலோகத்துக்கு போவோம். நல்லது தானே மாதாஜி, அதையும் வேண்டாம் சொல்றீங்கனால சொர்க்கலோகத்துல நம்ம எவ்வளவு புண்ணியம் சம்பாதிச்சிருக்கோமோ அதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணலாம். நம்ம சோமரசம் கொடுப்பாங்க, ரம்பா உருவசியில ஆடுவா, நம்ம அழகா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணி எவ்வளவு நாள் உட்காரலாம். இந்த கர்மா நம்மளோட புண்ணிய கர்மா முடியறது வரைக்கும். அது இவ்வளவு 10,000, இப்ப நம்ம ஒரு பிக்னிக் போறோம், ஒரு 10,000 ஒரு 50,000 வச்சுன்னு போறோம், 50,000 எடுத்துன்னு போறோம். இப்பெல்லாம் எல்லா கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாம் இருக்கு. அண்ட் ஜஸ்ட் டாக்கிங் ஒரு ஜெனரல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அந்த 50,000 40 30 ஆயிட்டு ஒரு 1 ரூபி வந்தப்பறம் என்னது, எங்கேயா ஹோட்டல்ல தங்க முடியுமா, பணம் எல்லாம் கொடுக்காம வில் பி கமிங் பேக் டு அவர் ஹோம். திரும்பி ஒரு புண்ணியம் சம்பாதிச்சு திரும்பி ஒரு பிக்னிக் போகும். புண்ணியம்னா என்னது, திரும்பி பணத்தை சம்பாதிச்சு ஒரு பிக்னிக் போறோம், அவ்வளவுதான் புண்ணியம். இஸ் லைக் தட். புண்ணியம் எல்லாம் அனுபவிச்சு மேலுலகத்துல எல்லாம் அனுபவிச்சுட்டு அந்த புண்ணியம் கரைஞ்சப்பறம் எங்க திரும்பி நம்ம இந்த உலகத்துல பிறப்போம். நம்மளோட குறிக்கோள் என்னது, இந்த உலகத்துல பிறக்க வேண்டாம். அப்ப நமக்கு புண்ணியம் யூஸ் ஆகுமா, நோ யூஸ். மேல போய் அனுபவிக்கலாம், நல்லதை அனுபவிச்சுட்டு ஆனா திரும்பி வந்துருவோம். சரி, இப்ப பாவ செயல்கள் நிறைய பேர் பண்றோம், அவளுக்கு என்னது பாவம் கிடைக்கும். கீழே போயிட்டு அனுபவிச்சு எண்ணெயில வறுத்து அது இது என்னெல்லாமோ கொடுத்துருக்காளே, இதுல கருட புராணத்துக்கு கொடுத்துருக்கா, அடிச்சாலே தலை இதாகும். அதெல்லாம் வந்து அந்த மாதிரி அனுபவிச்சுட்டு என்னது, எல்லா பாவம் எல்லாம் முடிஞ்சு விட்டது, கை கால் எல்லாம் நல்லா வதக்கி இதெல்லாம் பண்ணி எல்லா பாவம் ஜீரோ. இப்ப லைக் ஜெயில வந்து 10 year imprisonment, மேபி கொஞ்சம் நன்னா பிஹேவ் பண்ண 8 yearsல வெளியில வந்துவிடும். எல்லாம் அனுப்புற, அப்பா நோ இப்ப வந்து ஒன்னும் பாக்கி இல்ல, யூ ஆர் கிளியர், யூ கேன் கோ அவுட் ஆஃப் த ஜெயில் அப்படின்னு. அப்ப எங்க வருவான், ஜெயில விட்டு வெளியில வந்தா அவன் திரும்பி ஆத்துக்கு தான் வரும். அதே போலதான் நம்ம கதையும் அப்படிதான். பாவம் எல்லாம் பண்ணோம்னா கீழ் உலகத்துக்கு போவோம். அந்த பாவங்கள் எல்லாம் முடித்து எல்லாம் ஆனப்புறம் 0 ஆயிடுத்து, உனக்கு நோ பாவம் லெஃப்ட்,
கோ பேக் டு யுவர் ஹோம், எங்க திரும்பி இந்த உலகத்தை வந்து பிறப்போம். சோ நமக்கு புண்ணியமும் வேண்டாம், பாவமும் வேண்டாம். ஏன்னா ரெண்டும் வந்து அனுபவிச்ச அப்புறம் திரும்பி நான் இந்த உலகத்தை வந்து பிறப்போம். அப்ப என்னதான் பண்ணணும்? பகவானை நோக்கி பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பகவானோட இடத்துக்கு தான் போட்டு பாக்குறோம். சோ அதுல வந்து எப்படி பாவம் பண்ணல புண்ணியம் பண்ணல அப்படி என்ன செயல் இருக்குன்னா இருக்கு. பகவானை நினைத்து செயல். அந்த மாதிரி செயல்ல வந்து என்னன்னாக்கா இது பாவமும் வராது, புண்ணியம் வராது. இப்ப நான் இப்ப யாகம் பண்றேன், யஜ்யம் பண்றேன், அதெல்லாம் பகவானுக்கு தானே செய்யறது. எஸ், பகவானுக்கு வந்து பகவானை நினைத்துண்டு பகவானை உன்ன திருப்திப்படுத்துறதுக்கு நான் பண்றேன். நான் வந்து நான் வந்து சாப்பிட போறேன், உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணி உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நான் அதை வந்து பிரசாதம் எடுத்து சாப்பிடுறேன். இப்ப தீபாவளி வருது, இப்ப உரிமை இப்போ துணி எல்லாம் வாங்குறோம். அதெல்லாம் எல்லா இடத்துலயும் பழக்கம் இருக்கிறதுனால தீபாவளி வச்சோம். அதெல்லாம் அங்க பகவானுக்கு முன்னாடி வச்சு மஞ்சள் எல்லாம் தேய்ச்சு அதெல்லாம் வச்சு பகவானே உங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அதை உடுத்துக்கிறோம். இதை தீபாவளி மாத்திரம் பண்ண போறேன். அந்த காலத்துல தீபாவளிக்கு தான் துணியா வாங்கிட்டு இருந்தா. இப்ப அப்படி இல்லையே. நினைச்சா ஆன்லைன் பர்ச்சேஸ், வி கீப் பையிங். அப்ப எனிதிங் நம்ம உடுத்துக்கிற துணியா இருக்கட்டும், சாப்பிடுற சாப்பாடா இருக்கட்டும், ஒரு பொருள் வாங்கிடும், மொபைல் வாங்கினாலும் சரி, என்ன வாங்கினாலும் சரி, ஒரு வீடே வாங்கிட்டோம்னா வீடை வைக்க முடியாது. வீடோட பத்திரத்தை பகவான் எல்லாம் பண்றா இல்லையா, எல்லாரும் பண்ணதான் செய்யறோம். பகவானுக்கு முன்னாடி வச்சு ஒரு கும்பிடு போட்டு தேங்க்யூ பகவான் இந்த நிலையில நீ வச்சிருக்கே அப்படின்னு. சோ எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா அதுல புண்ணியம் வராது, பாவமும் வராது. அது அந்த நிலைக்கு என்னதுன்னு சொல்லி அடுத்ததுல டாபிக் அது. சோ விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், நிறைவேற்றப்படும் கண்டிப்பா. மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. அது வந்து புண்ணியத்தை கொடுக்கும், பாவத்தை கொடுக்கும். எனவே குந்தியின் மகனை, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, யாருடைய பகவானுடைய திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வ. இப்ப நம்மளோட குறிக்கோள் என்னது? இந்த பந்தம். பந்தம்னா என்னது? பாவம் புண்ணியம் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து விடுபடணும். அந்த மாதிரி இருந்ததுனாக்கா இந்த தென் யுவர் பாத் வில் பி கிளியர். பாவமும் இல்லை, புண்ணியம் இல்லை, நம்ம பண்றது எல்லாம் பகவானை நோக்கி பண்றோம். அந்த கர்மாக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இது என்னது? சோ நான் வந்து நம்ம என்ன நினைச்சுக்கணும், நான் வந்து ஒரு ஆத்மா, நான் உடல் அல்ல. அது ஒண்ணு எப்பவுமே நம்ம வந்து மனசுல வச்சுக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா பற்றற்று வாழணும். இப்ப நம்ம வீட்லயே இருப்பா, எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆத்மா தான். ஒரு உருவம் எடுத்தனால அது என்னோட அப்பா, என்னுடைய அம்மா, என்னோட கணவன், மனைவி, மக்கள் அப்படின்னு ஒரு உருவத்துல நம்ம வந்து பந்தம் வச்சு இருக்கோமே தவிர உள்ள ஆத்மா ஹஸ் காட் நோ ரிலேஷன். ஏன்னா போன ஜென்மத்துல அவ எங்கேயோ இருந்திருப்பா, நம்ம எங்கேயோ இருப்போம். இந்த ஜென்மத்துல எல்லாரும் கூடி இந்த இதுல ஒரு வீட்டுல இருக்கும். அடுத்த ஜென்மத்தை எப்படி இருப்போமோ, எந்த புழு பூச்சியா இருப்போமோ, அவ ராஜாவா இருப்பா, நம்ம வீட்டுல நாயாவும் இருக்கலாம். என்ன வேணா ஃபார்ம் எடுப்போம். டிபெண்ட்ஸ் ஆன் கர்மா. நம்ம என்ன இந்த ஜென்மத்தை பண்றோமோ அக்கார்டிங்லி வில் டேக் பர்த். சோ இது வந்து என்ன மனநிலையில் பண்ணணும்னா, நான் வந்து ஒரு ஆத்மா தான். பட் இந்த ஜென்மத்தை எல்லாரும் கூடிப்போம், அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா அவ வேற ஒண்ணும் எதிர்பார்க்க கூடாது. பற்றற்ற மனநிலையில் கடமை மாத்திரம் என்ன. இது என்ன எக்ஸாம்பிள்னா, தாமரை இலையில வந்து தண்ணி பட்டா அது வெல்வெட்டியா இருக்கும், அது வந்து ஈரப்படாது. தண்ணி போட்டால் அது வந்து அப்படியே சுத்தின்னு தான் இருக்குமே தவிர மர்க்குரி மாதிரி அது வந்து ஒட்டாது. சோ தாமரை இலை மாதிரி நம்ம இருக்கணும். என்ன இது என்ன, யார்கிட்டையும் பற்றற்று நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் இது சொல்லுவோம். கர்மாவின் 3 வகைகள். அது என்னது? இப்பதான் வந்து ஆக்சுவலி நம்ம வந்து படிக்க போறோம் இந்த சாப்டர். கர்மானா என்னது? ஒரு செயல். நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும் பொருள் தளத்தில் நல்ல வேலை. ஒரு யாகம் பண்றோம், யஜ்ஞம் பண்றோம், ஜப்பா பண்றோம், லட்சுமி சாசனம். நம்ம வெள்ளிக்கிழமை எடுத்தா இன்னைக்கு என்ன வெனஸ்டே இல்லையா, வெனஸ்டே ஏதோ ஒரு ஐ திங்க் முருகன் சம்திங் இருக்கும், எனக்கு தெரியாது அவ்வளவுலாம். இல்ல பிள்ளையார் ஏதோ இருக்கும், அதுல நான் அஷ்டோத்திரம் படிச்சேன், இதை படிச்சேன், அதை படிச்சேன், பூஜை அர்க்கம் புலர் எல்லாம் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ஆனா பல நோக்கு செயல் இருக்கும், அது தப்பு கிடையாது. ஆனா என்னது, அதுல புண்ணியம் கிடைக்கும். திரும்பி நமக்கு தெரியுமே, இப்ப புண்ணியம் கிடைச்சா என்ன, மேல சொர்க்கத்துல போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு திரும்பி வந்துடுவோம். லைக் கோயிங் டு பிக்னிக் அண்ட் கமிங் பேக். அந்த மாதிரி. சோ நல்ல எதிர்வினைகளை கொண்டு வரும், அதெல்லாம் கர்மா. அதுக்கு அந்த செயல்களுக்கு பேரு கர்மா. விக்கர்மா. அடுத்த இந்த டாபிக் பண்ணலாம். விக்கர்மாங்கிறது எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் பண்ணினா பாவ செயல்கள். கடவுளின் சட்டங்களை மீறுதல், அதெல்லாம் வந்து பாவ செயல்களை வரும். அதெல்லாம் பாவம் வரும். அதெல்லாம் பாவம் எல்லாம் கீழ் உலகத்தை கொண்டு போய் சேரும். நம்மள சேர்த்து அதுல எல்லாம் பாவத்தெல்லாம் அனுபவிச்சு திருப்பி இந்த உலகத்தை வந்து பிறக்கும். சோ புண்ணியம் பண்ணாலும் இந்த இடத்துல பிறப்போம், பாவம் பண்ணாலும் பிறப்போம். அக்கர்மா என்னது? எந்த எதிர்வினையும் ஏற்படாத பக்தி நடவடிக்கை, தியாகங்கள். நமக்கு வேண்டி பண்ணாம பகவானை திருப்திப்படுத்த நம்ம என்ன ஆக்ஷன் பண்ணினாலும் அது வந்து அக்கர்மா லெவல்ல போகும். அக்கர்மானா என்னது? there is no இது என்னது, எவ்ரி ஆக்ஷன் has got equal and opposite reaction சொல்றோம். அதெல்லாம் நம்ம சயின்ஸ்ல எல்லாம் இதுல இருந்து எடுத்ததுதான். அடுத்ததுன்னா சயின்ஸ் இஸ் ப்ரூவ்ட் தட் இப்ப நம்ம என்ன கர்மா பண்ணாலும் எதிர்வினை வரும் நமக்கு. ஆனா அக்கர்மா, தட் இஸ் பகவானை நினைத்து நம்ம என்ன பண்ணினாலும் அதுல வந்து எதிர்வினை வராது. அப்ப என்ன, இவ்வளவுலாம் நம்ம பூஜை பண்றேன், எனக்கு புண்ணியமே வராதா அப்படின்னா புண்ணியம்லாம் வராது. டைரக்டா நம்ம வந்து கோலோகம் வந்தானே போறோம். என்னது புண்ணியம்னா ஒரு மேலுலகம். வாட் இஸ் மேலுலகம்? அதுவும் நம்ம பார்க்க போறோம்.
ஐ திங்க் 4th சாப்டர் ஏதோ, ஐ திங்க் 8th or 4th சாப்டர்லயோ வரும். நம்ம உலகம் எங்க இருக்கு, பூலோக பிருந்தாவனம் எங்க இருக்கு, அழியும் போது எந்த உலகம்லாம் அழியும், அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். தென் ஒன்லி வில் கெட் கன்வின்ஸ்ட். இவ்வளவு நாளா நம்ம புண்ணியம், நல்ல புண்ணியம், ஆஹா இவ்வளவு பண்ற புண்ணியம் நல்லதுன்னு நினைச்சிருந்தோம். புண்ணியமும் நல்லது இல்லை, என்ன திரும்பி பிறப்போம், நமக்கு இங்க பிறக்க வேண்டாம். இங்க இருந்து என்ன, இது ஜெயில், ஜெயில வந்து துக்காலே மசாஸ்வதம், துக்கம் நிறைந்த உலகம், இதெல்லாம் இருளடைந்த உலகம். ஆக்சுவலி அதை பார்த்தாலே சயின்ஸை ப்ரூவ் பண்றது, அர்த்தம் எப்படி இருண்டுதான் இருக்கும். சூரியன் இப்ப வெளிச்சம் வந்ததுனால வெளிச்சமா இருக்கு. சூரியன் மறைஞ்சுட்டாருன்னா மீன்ஸ் நம்ம when we turn our back அப்படின்னா எல்லாம் இருண்டுதான் இருக்கும். நம்ம இதுக்கு ஒளி கிடையாது. நம்ம இதுல என்னது அர்த்த doesn't have இது. நாட் ஒன்லி அந்த ஹோல் யூனிவர்சஸ் இதுதான் துக்காலயா மசாஸ்வரம். நம்ம இந்த இடத்துலதான் பிறப்போம்னு கிடையாது. இந்த 14 உலகத்தை எங்க வேணா பிறப்போம். சோ இதை வந்து அந்த மாதிரி பிறக்க கூடாத நிலைமையில நம்ம போனோம்னாக்கா அக்கர்மா தான் நம்ம பண்ணணும். அக்கர்மானா என்ன பண்ணினாலும் நம்ம வந்து பகவானை நினைத்து பண்ணணும். அந்த ஸ்லோகம் வரும், that I will tell you. இப்ப அந்த மாதிரி பக்தி நடவடிக்கை பண்றது வந்து அக்கர்மா லெவல்ல நம்மள கொண்டு சேர்க்கணும். கர்மானா என்னது, புண்ணிய செயல்கள்லாம் பண்ணுவோம், இன்பம் கிடைக்கும், ஆனா மறுபிறவியும் கிடைக்கும். விகர்மனா என்னது, பாவ செயல்கள் பண்றாங்க, துன்பம் கிடைக்கும், அதுலயும் மறுபிறவி கிடைக்கும். ஏன்னா துன்பம் பண்ணி அவங்க அதோட சென்டென்ஸ் என்ன, ஹீஸ் பீன் சென்டென்ஸ்ட் இன் ஜெயில் ஃபார் so many years, அதெல்லாம் முடிஞ்சு திரும்பி வீட்டுக்கு தான் வரும். அது போலதான் நம்ம வந்து பாவம் பண்ணாலும் நம்ம வந்து திரும்பி இந்த உலகம் அதெல்லாம் முடிச்ச அப்புறம் திரும்பி வரும். அக்கர்மான என்னது, செயலற்ற தன்மை. திஸ் இஸ் கால்ட் செயலற்ற தன்மை, as if you are not doing any work. இதுல என்ன கிடைக்கும், பேரானந்தம் கிடைக்கும். எங்க போலாம், ஆன்மீக உலகத்துக்கு போயிடலாம். சோ கர்மா தான் நம்ம வந்து பண்ணணும். சோ இது வந்து இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது இப்ப நம்ம ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துருக்கா. we are not animals, right? we know எப்படி பக்தி பண்ணணும் தெரியும், மூளை இருக்கு, பேச தெரியும், சிரிக்க தெரியும், பக்தி பண்ண தெரியும், எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட. ஆனாலும் வந்து இப்ப இந்த காலத்துல எல்லாம் நம்ம இதே பார்க்கலாம், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்னன்னாக்கா குட்டி குட்டி ட்ரெஸ், உடல் தெரியறா போல, இதெல்லாம் நம்ம மறைக்கணும்னு நினைச்சு நம்ம துணி போட்டுக்கிறோமா, அங்கெல்லாம் தெரியற போல ஒரு கிழிசல். இன்ஃபேக்ட் கிழிஞ்ச துணிக்கு இன்னும் மவுசு ஜாஸ்தி, அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நம்ம வாங்க வேண்டியது இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிறாங்க. நோ ப்ராப்ளம். அதான் உள்ள இருக்கிற பகவான் தான் இருக்காரு, சாட்சியா உட்கார்ந்து இருக்கேன். ஓகே, ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்தேன், ஆனா நீ வந்து ஒழுங்கா யூஸ் பண்றது இல்ல, என்ன ஒண்ணும் நினைக்க மாட்டேங்கிற. சரி, உனக்கு என்ன உடம்ப காட்டின்னு இருக்கும், அதுதானே உனக்கு இன்ட்ரெஸ்ட். அடுத்த ஜென்மத்தை உனக்கு எது பிடிக்குமோ அதே போல உடலை கொடுத்துடுறேன், என்ன பண்ணிடுவாரு, மரமா போயிடுவார். ஒரு மரத்துக்கு நம்ம வந்து துணியெல்லாம் போட மாட்டோம், அழகா டிராயிங்க காட்டியிருக்காரு. இப்படி வந்து அரைகுறை துணியோட உட்கார்ந்து அதுதான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்னாக்கா அடுத்த ஜென்மத்தை இதே போல ஒரு ட்ரீ ஆயிடுது. ட்ரீயா இருந்ததுன்னா அது நமக்கு அட்லீஸ்ட் ஹியூமன் பீங்காவது ஒரு 50, 60, 70 வயசுல நம்ம போய் சேர்ந்துருவோம். ட்ரீ இருக்கும் 1000, சொல்ல போல 500, 600 வருஷம், 700 எல்லாம் இருந்துட்டே இருக்கும். அப்படியே இருக்கலாம், உன்னோட ஆசை தேர நீ நியூடாவே இரு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அருள்வார். அதே போல வந்து இதை கடிச்சு குடிச்சு எல்லாம் சாப்பிடறதுக்கு ரொம்ப இஷ்டப்படுறவா, நாக்குக்கு ருச்சி வேணும்னா அதெல்லாம் அந்த பல்லெல்லாம் சின்ன சின்ன பல்லு தான் நமக்கு வந்து என்னது நார்மல் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு தான் பல்லே கொடுத்துருக்காரு பகவான். இல்ல இருந்தாலும் எனக்கு வந்து அப்ப என்னது ஆர்டிபிஷியல் அந்த ஃபோக் அண்ட் நைஃபை வச்சு நம்ம வந்து கீறி, இன்னும் நகம் எல்லாமே நமக்கு வந்து சின்ன சின்ன நகம் தான். யூ கேனாட் டேர் இட் ஈவன் வித் அவர் நெயில்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சின்ன நெயில், பல்லும் ரொம்ப இதுதான். அப்ப என்ன பண்றோம், கத்தியால குத்தி, இதான் கத்தி, அதான் நைஃப் அண்ட் ஃபோக் தானே சொல்றான், கத்தி அண்ட் குத்தி அதெல்லாம் பண்ணி டேர் பண்ணி அதை அப்படியே சாப்பிட்டுதான் ஆகணும். எனக்கு அது ரொம்ப ருச்சி. அதுதானே ஓகே, ஒரு ஹியூமன் பீங்கா இருந்துட்டு உனக்கு இந்த இதுக்கு தான் ஆசைனாக்கா அடுத்த ஜென்மத்தை நீ ஒரு வைல்ட் அனிமலா போயிடும். நேச்சுரலாவே உனக்கு ஒரு பல்லும் இருக்கும், அந்த மாதிரி கோரமான பல்லு இருக்கும், பல்லால டேர் பண்ணலாம், நல்ல நகம் இருக்கும். ஓகே, யூ டேக் தட் லைஃப்னா உனக்கு எது வேணுமோ அதுக்கு நீ பண்ணிக்கோ அப்படின்னா அடுத்த ஜென்மத்தை டெஃபினட்டா நம்ம வந்து வைல்ட் அனிமலா போயிடுவோம். இல்ல சோம்பேறியா, எனக்கு வந்து காலையில எழுந்து வேண்டாம், அந்த மாதிரி 6 மணிக்கெல்லாம் என்ன பைத்தியமா யார் இந்த கிளாஸ் எல்லாம் வருவா, சோம்பேறியா இருக்கிற யார் வந்து எப்பவும் ஒரு சோம்பேறியா இருக்காங்களோ அடுத்த ஜென்மத்துல அவன் வந்து பேரா விடுவான். அதானே இந்த காலத்துல டெடி பேர் சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் அம்மா அப்பாவோட அரவணைப்பு இருக்கோ இல்லையோ, ஒரு டெடி பேர் அணைச்சுன்னு தூங்கும் குழந்தைகள் எல்லாம் பாவம். எல்லாருக்கும் தனித்தனி ரூம் என்ன எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இப்போ மாடர்ன், எல்லாருக்கும் பிரைவசி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தோன்னு அந்த குழந்தைகளுக்கு சரி ஒரு அரவணைப்பு வேணும்னா அது யாரு, அம்மா அப்பாவும் வேற ரூம், எல்லாரும் அப்பாவா ரூம்ல இருக்கும், அது என்ன பண்ணும், ஒரு டெடி பேர் அதை விட பெருசா இருக்கும், அந்த இதை வந்து நல்லா அணைச்சுன்னு தூங்கும். டெடி பேர் என்னது எப்போ கோசியா படுத்துட்டே இருக்கும். அதனாலதான் இப்ப இந்த டெடி பேர்லாம் இவ்வளவு நமக்கே தோணும், ஆஹா எவ்வளவு சாஃப்டா இருக்கு, நம்மளே அதை அணைச்சுக்கலாமே அப்படின்னு தோணும். சோ அது வந்து அடுத்த ஜென்மத்தை நமக்கு அந்த மாதிரி ஒரு உடலை கொடுத்துருவார். கண்டிப்பா அது மாதிரிதான் கிடைக்கும். இல்லை நான் வந்து எது பறக்கிறது ஊறுறது இதை தெரியும் இல்லையா, ஏதோ ஒரு கண்ட்ரி நமக்கு தெரியும், நம்ம இங்க எதுவும் சொல்ல வேண்டாம். கண்ட்ரி என்ன, மனிதர்கள் அங்கேயும் மனுஷா தானே இருக்கா, ஊறறதும் எடுத்து சாப்பிடணும், பறக்கிறதும் சாப்பிடணும், எனி திங் தே சி, அது வந்து அனிமலா இருக்கட்டும், பேர்டா இருக்கட்டும், எனக்கு அது வருத்தோ ஏதோ பண்ணி எனக்கு சாப்பிடணும், ஐ வாண்ட் டு டேஸ்ட். அந்த மாதிரி இருக்கிறவா என்னது பன்னியா போயிடுவா. பன்னினா எனக்கு தெரியும் இல்லையா, பன்னி எங்க இருக்கும் நம்ம பார்க்கணும், சாக்கடையில தான் இருக்கும். அந்த சாக்கடையில என்ன தேடுறதோ தெரியாது, அது ஃபுல்லா பீயா இருக்கும், அதுக்குள்ள போயிட்டு அது என்னத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிடும். அடுத்த ஜென்மத்துல பன்னியா போய் விடுவோம்.
அப்போ இது வெரி வெரி கேர்ஃபுல். வி ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல். இப்ப நம்ம ஹியூமன் ஃபார்ம் கொடுத்திருக்கா, இந்த ஹியூமன் ஃபார்ம்ல நம்ம என்னெல்லாம் இப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். செயலின் சிக்கல்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். எனவே தடை செய்யப்பட்ட செயல் என்ன, எந்த செயலற்ற தன்மை என்பதை ஒருவர் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். we have to be very careful, not so easy. இதெல்லாம் சொல்லும் போது ரொம்ப ஈஸியா தான் இருக்கு நம்ம பாக்குறதுக்கு. ஓ இப்படி எல்லாமும் ஒரு இருக்கான்னு சொல்லிட்டு பகவத்கீதை வந்தப்பதான் புரியுது. சோ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஆக்சுவலி நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருந்து, ஓ இப்படியா, அப்ப லெட் மீ பி லிட்டில் கேர்ஃபுல். சாப்பிடுற விஷயமா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கட்டும், இல்ல இந்த நியூடிட்டி இந்த மாதிரி இருக்கட்டும், இல்ல we have to be little careful. இல்ல அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம தான் பகவான்ல நமக்கு அடுத்த ஜென்மம் எல்லாம் இந்த மாதிரி நீ என்னையே இப்படி பிறக்க வச்சேனா, நீ ஒன்னு போன கர்மா அந்த மாதிரி, நீ இதுக்கு முன்னாடி எவ்வளவு கர்மா அந்த மாதிரி பண்ணிருக்கேன், அதனால இந்த உடல் கொடு நீ தான் வாங்கிட்ட அப்படிதான் அவர் சொல்லுவார். He is not giving us a வேற ஃபார்ம். Of course we will be born. என்ன ஃபார்ம் எடுக்கிறோம் is all depends on our karma. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். ஓகே, கர்ம காண்டத்துல இருந்து கர்மயோகம் வரை இன்னும் ஒண்ணுக்கு. எஸ், யார் படிக்கணும்? மீனாட்சி மாதா படி. ஹரே கிருஷ்ணா இருக்கடா மீனாட்சி மாதாஜி? ஷி இஸ் நாட் தேர். இருக்கேன் இருக்கேன். ஒரு நிமிஷம். தேவான் பாவயதானேன தேவா பாவயந்துவஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரம் அவாப்ஸ்யதஹ. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களுக்கு இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் செழிப்பு ஆட்சி செய்ய முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணிருக்கோம்னா, நிறைய முக்கோடி தேவர்கள்லாம் எல்லாம் சொல்றோமே, அந்த மாதிரி எல்லா தேவர்களும் நம்ம வழிபடுறோம். இங்கே நமக்கு ஊடுருவி பார்த்தா இங்க எல்லாரும் லக்ஷ்மி, காளி, சிவன் கிளியரா இல்ல, பட் நம்ம நிறைய நமக்கு நம்மளுடைய ஒரு இஷ்ட தெய்வம், குல தெய்வம், ஊர் தெய்வம், ஏதோ ஒரு காவல் தெய்வம், இன்னொரு நம்ம வச்சுட்டு வழிபடுறோம். அதனால தப்புன்னு பகவான் இன்னும் சொல்லல. சில பேர் வந்து சொல்லுவோம் இவங்க இஸ்கான்ல வந்து கிருஷ்ணர் தான் வழிபடணும்னு சொல்றா, வாக்கியெல்லாம் வழிபடக்கூடாதுன்னு. இஸ்கான் டசன்ட் சே எனிதிங். இஸ்கான்ல வந்து அப்படி யாராவது ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்கன்னா அவளுக்கு அறிவு சரியா படிச்சா அவ வந்து சொல்றது இல்லைன்னு அர்த்தம். இதுல என்ன பகவத்கீதையில கொடுத்திருக்கு, தாராளமா நீங்க பண்ணுங்க. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள், நீங்க என்னெல்லாம் யாகம் பண்றோம், எந்த தேவர்களை நினைத்து யாகம் பண்றோம் அவெல்லாம் மகிழ்ச்சி அடைவா. ஒரு காளியை நினைச்சு பண்றோம், லட்சுமி தேவியை வச்சு பண்றோம், எல்லாம் they will be very happy. தேவர்கள் உங்களே மகிழ்விப்பர். அவன் வந்து அது நீங்க என்ன வேண்டி இப்ப பணம் வேண்டி இப்ப லட்சுமி தேவியை வழிபடுறோம்னா தாராளமா பணத்தை கொட்டுவா. அதே போல ஞானம் வேண்டி சரஸ்வதியை வழிபட்டால் ஞானமான ஞானம் வரும் நமக்கு. அவர்கள் வந்து நம்மளை மகிழ்விப்பர். இதனால் மனிதர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பால் அனைவரும் செழிப்பு ஆட்சி செய்வார்கள். அதனால ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு இந்த 3.11 சேம். சோ யாராவது சொன்னா இல்ல இல்ல என்ன வேற ஒரு ஸ்லோகத்தை சொல்றாரு, ஏன் அது சொல்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இதுல வந்து we are trying to please our demigods. the demigod நமக்கு வந்து நல்லா அருள் புரிஞ்சு அதெல்லாம் கொடுப்பா. they are also happy. நம்ம வந்து சந்தோஷமா லைஃப் லீட் பண்ணலாம். ஓகே, இது வந்து செயல். நம்ம என்ன செயல் பண்றோம்? இப்ப பௌதிக வாழ்க்கையில கர்ம காண்டம் என்னது, கர்மயோகம் வந்து ஒரு டேபிள் கொடுத்துருக்கு. செயல் நம்ம ஆக்ஷன் பண்றோம். இப்போ இது நம்ம என்னது பௌதிக வாழ்க்கையில என்னது, பாவமும் வரும் அந்த செயல்ல, புண்ணியமும் வரும். போத் ஆக்ஷன் டூயிங் அன் ஆக்ஷன். அது வந்து பாவம் வர செயலும் இருக்கும், புண்ணியம் வர செயலும் இருக்கும். அப்ப கர்ம காண்டம்னா என்னது? கர்ம காண்டம்னா நம்ம எதிர்பார்த்துன்னு பண்றோம், ஆனா என்ன பண்றோம், நல்ல இது அப்கோர்ஸ் கொலை பண்றான்னா அவனும் ஏதோ எதிர்பார்க்கணும், அவனை கொன்னாதான் எனக்கு வந்து லூட் பண்ணலாம் ஏதாவது இருக்கும். சோ அதுலயும் அகைன் பாவம் வரும், புண்ணியம் வரும். பாவம் அண்ட் பாவமின்மை, அதான் புண்ணியம். அப்புறம் கர்ம யோகம். சோ நவ ஐ நோ ஐ டோல்ட் யூ தி டிஃபரன்ஸ். யோகம்னா பகவான் இல்லை, அது வந்து பாவமின்மை புண்ணியமின்மை. அதுல பாவம் வராது, புண்ணியம் வராது. ஏன்னா கர்ம யோகம். கர்ம ஒரு செயல் பண்றோம், பகவான் நினைத்து செய்யும்போது கர்ம யோகமா அது மாறிவிடும். அதுல பாவமும் வராது, புண்ணியம் வராது. வேற கர்ம காண்டம் எதிர்பார்ப்போடு பண்ணும்போது என்ன செயலா பண்ணணும், கெட்ட செயல் பண்ணணும்னா டெஃபினெட்லி இது வரும், பாவம் வரும். நல்ல காரியம் பண்ணணும்னா புண்ணியம் வரும். விருப்பம் பௌதிக வாழ்க்கையில என்னது, சுயநலம், நான் நன்னா இருக்கணும், அந்த மாதிரிதான் விருப்பம். இப்ப என்னோட குடும்பத்துக்கு நான் ஒரு பூஜை பண்றேன்னா என் மக்கள் நன்னா இருக்கணும், என் குடும்பம் நன்னா இருக்கணும், என் வீடு நன்னா இருக்கணும், அதுக்குதான் பண்றேன். சுயநலத்தோட பண்ணுவாங்க. கர்ம காண்டத்துல என்னது, பலநோக்கு செயல்கள். அவன் வந்து ஒரு எதிர்பார்ப்போட பண்றாங்க. கர்ம யோகத்துல என்னது, பற்றின்றி கடமை. என்னது கடமை டெய்லி எழுந்திருக்கணும், நீங்க ஜப்பா பண்ணணும். அதனால என்ன கிடைக்கும், I'm just trying to please the Lord. எனக்கு ஒண்ணும் நான் எனக்கு எதிர்பார்த்துன்னு பண்ணேன். செயலை பற்றிய அறிவு, நம்ம வந்து நாலேஜ், நம்ம என்ன பண்றோம்னு தெரிஞ்சு பண்றோம். பௌதிக வாழ்க்கையில தானே அனுபவிக்கிறோம்.
அவங்க வந்து தெரியும் நான் இதெல்லாம் பண்றேன், ஆயுஷமும் பண்றேன், எனக்கு லைஃப் விருத்தி ஆகும், நான் வேற ஏதோ ஒரு யாகம் பண்றேன், என்னுடைய நல்ல சம்பளம் கிடைக்கும், அட்மிஷன் கிடைக்கும், ஏதோ சம்திங் யூ வில் கீப் டூயிங் தட். ஐயோ அனுபவிக்க நானே அனுபவிப்பாளன். கர்ம காண்டத்தை அதேதான், நான் அனுபவிப்பாளன். ஏன்னா அவன் வந்து இஸ் எக்ஸ்பெக்டிங் சம்திங், பலநோக்கு செயல்கள். கர்ம யோகம் தன்னை உரிமையாளனாக கருதுவதில்லை. நான் எனக்கு வேண்டி இல்லவே இல்லை. நான் தான் பகவானுக்கு வேண்டி பண்ணும்போது நான் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நான் பகவானுக்கு பண்றேன், இப்போ என்ன கிடைக்கும் தெரியாது, பகவானுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கட்டும், பட் ஐ எம் ட்ரைங் டு ஒன்லி டு ப்ளீஸ் தி லார்ட், அந்த மாதிரி. சோ பகவான் மீதான நம்பிக்கை பௌதிக வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? பகவானை மறந்தவர். ஏன்னா வந்து தன்னுடைய நோக்கு செயல்களுக்கு தான் அது இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். பகவானுக்கு வேண்டி காட்டுறதெல்லாம் பகவானுக்கு பண்றா கூட இருக்கும். ஆனா என்ன காரியம் பண்ணாலும், ஒரு ஸ்லோகம் பண்ணாலும் சரி, எனக்கு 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 தான். சோ கர்ம காண்டங்கள் அப்படின்றது பகவானை உபயோகப்படுத்துகிறார். எல்லா கடவுளையும் உபயோகப்படுத்தி கணபதியை வா, என்ன பண்றேன், விக்னநாச, எனக்கு ஒரு தடங்கள் இல்லாம எல்லா காரியமும் நடக்கட்டும், அது ஒரு எதிர்பார்ப்பா பண்றான். சோ பகவான் யூஸ் பண்றான். இந்த கணபதியா இருக்கட்டும், லட்சுமியா இருக்கட்டும், இஸ் யூசிங் தட் காட் டு கெட் சம்திங். அதே போல கர்ம யோகத்துல என்ன ஆயிடும்? பகவானால் உபயோகப்படுத்தப்படுபவர். நம்ம தான் பகவான் உபயோகப்படுத்துறதுல பகவானுக்கு வந்து ஃபுல்லா அர்ப்பணிக்கும் போது பகவானால் நம்ம தான் நம்மள வந்து அவர் யூஸ் பண்றாரு அப்படின்னு. அது பெட்டர் இல்லையா? பகவான் நம்மளை யூஸ் பண்றது என்ன, நம்மளை பக்தி பண்ண சொல்றாரு. அப்புறம் அடையும் பலன்கள் என்னது? நரகம் ஆர் ஸ்வர்க்கம். பௌதிக உலகத்துல என்னது? ஏதோ நமக்கு நரகத்துல போகும், சொர்க்கத்துல போகும். கர்ம காண்டம் என்னது? பெரும்பாலும் சொர்க்கம். ஏன்னா நம்ம நல்ல காரியங்கள் தான் பண்ணுவோம். சோ அவனுக்கு வந்து சொர்க்கம் தான் கண்டிப்பா கிடைக்கும். கர்ம யோகம்ல பண்ணும்போது என்னது? மேலுலகம் சொர்க்கமும் கிடைக்காது, கீழே நரகமும் கிடைக்காது. எங்க போவோம்? டைரக்டா பகவானோட உலகத்தை போயிட்டு இருப்போம். முக்தி கிடைத்து விடும். திரும்பி இந்த உலகத்தை நம்ம பிறக்க மாட்டோம். ஆல்மோஸ்ட் கமிங் டு அன் எண்ட். இல்ல ஒரு 10 minutes எடுக்கும். எங்கேயோ நான் வந்து கொஞ்சம் ட்ராக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எஸ், யார் படிக்கிறாள்? அனுஷா மாதாஜி தான் படிங்க. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्पिषैः भुञ्जते ते त्वगं पापा ये पचन्त्यात्मकारणात्. இதுல என்ன சொல்லியிருக்கு? யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொன்னேன் இல்லையா, நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஸ்லோகம் படிக்கிறோம், ஆனா அதோட என்ன அர்த்தம் தெரியாது. இது படிச்சாதான் ஓஹோ இப்படி எல்லாம் நம்ம பாவம் பண்றோமா, நேத்து வரைக்கும் பண்ணிருக்கேனே, இன்னைக்கு கூட பண்ணிருக்கேனே, காத்தால் என்னன்னு அப்படிலாம் தோணும் நமக்கு. என்னன்னாக்கா யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட பொருளை தான் அவங்க வந்து உண்ணறான். யாரு? பக்தர்கள். நம்ம எல்லாருமே நம்ம பக்தர்களா இருக்கிறவா வந்து அதான் ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணோம். காலையில வந்து பால் வாங்கிட்டோமா, சரி பால் காய்ச்சிட்டோம், யாரு கொடுக்கணும்? முதல்ல பகவானுக்கு ஜஸ்ட் வச்சு ஒரு ஹரே கிருஷ்ண நாம சொல்லிட்டு அப்புறம் நீங்க உங்க காஃபியோ டீயோ வெறும் பாலோ பூஸ்டோ ஹார்லிக்ஸோ என்ன வேணா குடிக்கலாம். ஆனா முதல்ல பகவானுக்கு கண்டருளை பண்ணி பகவான் கொடுத்து ஒரு என்ன பகவானுக்கு என்ன இவ்வளவு கம்மியா கொடுத்துருக்காங்க, நல்லா சூடா கூட நல்ல பெரிய கிளாஸ் அவர் கேட்கிறாரா? ஒண்ணும் இல்ல, பாவம் அவருக்கு ஜஸ்ட் கொடுத்துட்டு அதை அப்படியே நம்ம தான் எடுத்துட்டு போறோம் பிரசாதம். அதை நீங்க பண்ணுங்கன்னா பகவான் சொல்ற. சோ அந்த மாதிரி பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். புஞ்சத்தே துவகம் பாப்பா. புஞ்சத்தைன்னு நம்ம அதுதான் சாப்பிடுறோம். என்னது சாப்பிடறோம்னா அனுபவிக்கிறோம். என்னது? பாவத்தை தான் அனுபவிக்கிறோம். நம்ம நமக்கு வேண்டி நான் பால் காய்ச்சேன், காத்தால என்ன இவ்வளவு நேரமா காயறது, எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லும்போது சரி காய்ச்சாச்சு என்ன உங்க காஃபி குடிச்சா அப்பா தெம்பு வந்தது. இப்ப நம்ம புலனின்பத்துக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணினாலும் அதெல்லாம் பாவத்தை தான் நம்ம செய்யறோம்னு அர்த்தம். இவ்வளவு நாளா நமக்கு அது தெரியுமா? தெரியாது. அட்லீஸ்ட் எனக்கு தெரியாது. நான் இவ்வளவு நாளா பகவத்கீதா படிச்சப்பறம் தெரியும். ஓஹோ அப்படியா, பால்ல இருந்து வைக்கணுமா, டெய்லியே வைப்போம். இதுல இவ்வளவு அர்த்தம் இருக்கா, பகவானுக்கு வைக்கலைன்னு அது பாவம் வருமா, அது எனக்கு தெரியாது அப்படின்னு. இப்ப என்ன எடுத்துனாக்க எதுவும் என்ன பண்ணாலும் சரி பகவானுக்கு முதல்ல வச்சு விடுறது. அது 1 மணிக்கு சமைச்சாலும் சரி, சாயந்தரம் என்ன ஏதாவது சமைச்சாலும் என்ன, எப்போ எனி டிஃபன் எனி திங் ஜஸ்ட் பகவானுக்கு வழக்கத்தனா கூட ஒண்ணும் கிடையாது. ஜஸ்ட் பகவானுக்கு வச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லி அது பிரசாதமா நம்ம வந்து எடுத்துக்கணும். சோ பகவானுக்கு ஆஃபர் பண்ணி வச்சு தட் பிகம்ஸ் பிரசாத். அந்த பிரசாதம் நம்ம எடுக்கும்போது அது வந்து பாவத்தை வந்து சேராது, பாவ கணக்குல வராதுன்னு சொல்லி யாரு இஸ்கான்ல எல்லாம் சொல்லி கொடுக்கலாம். இது பகவத்கீதாலே சொல்லியிருக்கோம். So we have to believe. ஏன்னா பகவத்கீதா இஸ் told by கிருஷ்ணா. அப்ப நீங்க வந்து அந்த மாதிரி எனக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிடுறது எல்லாமே வந்து பாவ செயல்கள் ஆகும் அப்படிங்கிறது. அப்ப இன்னையில நம்ம என்ன பண்ணோம்? இன்னையில இருந்து இல்ல, இனிமேல இருந்து இப்ப நம்ம கிளாஸ் முடிஞ்சாச்சுனால என்னது எது வந்தாலும் ஓ அப்படியா பகவானுக்கு ஆஃபர் பண்ணிக்கலாம்ப்பா, என்ன கொடுக்கணும் ஹரே கிருஷ்ணா சொல்லணும், சாப்பிடணும். ஒரு 1 time ஜஸ்ட் சே 1 time ஹரே கிருஷ்ணா. இல்ல எனக்கு ஒரு 10 time சொல்றதுக்கு ஆசையோ தாராளமா பண்ணுங்க. இல்ல ஒரு மாலை தாராளமா இன்னும் நிறைய நல்லதுதான். ஆனா அட்லீஸ்ட் 1 time வந்து பகவானுக்கு ஒரு ஆஃபர் பண்ணி ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நிமிஷம் சாப்பிடணும். ஆல்மோஸ்ட் கமிங் டு an end. ஓகே, யார் படிக்கிறாள்? மாதாஜி நான் படிக்கிறேன். படிங்க. நான் படிக்கிறேன்.
அண்ணாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞஹ கர்ம சமுத்பவஹ. யக்ஞக சொல்லிட்டோம் இல்லையா, ரொம்ப பிடிச்சது. சில யக்ஞ சொன்னா தப்பு கிடையாது, பட் யக்ஞகன்னு கரெக்டா அது அந்த டாட்டை கண்டுபிடிச்சு சொன்னேன். நைஸ். சோ அனைத்து உயிரினங்களும் மழையிலிருந்து உற்பத்தி செய்யும் உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கின்றன. இப்ப வந்து தானியம்லாம் எதுல இருந்து தெரியும், மழை இல்லைன்னா ட்ராட் இருக்கும், ஒரு இது வறண்டு இருக்கும். நமக்கு வந்து இது தானியங்கள் விளையாது, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உணவு தானியங்களை சார்ந்து வாழ்கிறது இது அனைத்து உயிரினங்கள் நம்ம எல்லா லிவிங் பீஸ். ஒரு எறும்புல இருந்து என்ன தேடி போகும்னா அதுக்கு என்ன உணவு கிடைக்கும், எல்லாம் உயிர். நம்ம உயிர் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் அவளுக்கு என்ன பண்ணணும்னா சாப்பாடு வேணும். பிறந்த குழந்தை கூட அழும்போது என்னது அழும்போது ஒரு பாலோ இருந்துச்சு, தண்ணி, ஒரு சக்கரை தண்ணி, சும்மா ஒரு தண்ணி குடிச்சா கூட தூங்கிடும். அது ஏதோ பசி எடுக்கும், அந்த தண்ணி குடிச்சாலும் அது தூங்கிடும். எந்த உயிரினங்களுக்கும் சாப்பாடு தான் முதல்ல முக்கியம். அந்த சாப்பாடு எது வருது, மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்கள் சார்ந்து வாழ்கின்றன உயிரினங்கள். யஜ்ஞம், தட் இஸ் யாகம். யஜ்ஞம் எல்லாம் பண்றாங்க. இப்போ இவ்வளவு கோயில் எல்லாம் பார்த்தா எவ்வளவு யாகம், சண்டி ஹோமம், அந்த ஹோமம், இதெல்லாம் என்னத்துக்கு பண்றா, நம்ம லோக ரட்சணம். அவளுக்கு வேண்டி எல்லாம் பண்றது கிடையாது. அவ்வளவு கோயிலா எல்லாம் பண்றாங்க. எல்லா லோகத்துல இருக்கிறனால நல்லா இருக்கணும், நல்ல மழை பெய்யணும், நல்ல விளைச்சல் வரணும், அதுக்குதான் பண்றான். சோ இந்த தியாகம் இதெல்லாம் செய்யற திறனால் மழை உருவாகிறது. மேலும் யஜ்ஞம் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளால் பிறக்கிறது. இதுல என்ன சொல்லியிருக்கானா, கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் வேதம், எல்லா 4 வேதங்களும் எதிர்க்காருன்னா என்ன, நாட் லிட்டரலி எதிர்க்காரு, அவரோட பத்தி தான் இருக்கும். சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம் அண்ட் என்னது சாம அதர்வண என்ன இதை விட்டேனா, ரிக்வேதம் எல்லாமே வந்து பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கோ அது போல யாகம் யஜ்ஞம் பண்றாங்க. அந்த யாகம் யஜ்ஞம் பண்றதுல இருந்து மழை நல்லா பொழி. அதனாலதான் சொல்றேன் இல்லையா, இந்த கிளவுட் சீடிங் எல்லாம் கூட அப்புறம் வந்து யாகம் பண்றது போறது இல்ல, அதான் மழை வர மாட்டேங்கிறது, நல்லா யாகம் பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க. சோ மழை நல்லா பெய்யும் போது தானியங்கள்லாம் நல்லா விளையும். திரும்பி இந்த தானியங்கள் விளைச்சதை வந்து நம்ம வந்து ஃபுட்டா பண்ணி ஜஸ்ட் தேங்க்ஸ் கிவிங், நம்ம கண்டருளை பண்ணி, பகவானே இந்த விளைச்சல்லாம் வந்தது பிகாஸ் ஆஃப் யூ, ஏன்னா நீதான் நல்ல ஒரு மழை பெய்ய வச்ச. இந்த மழை பெய்ய வைக்கிறதுக்கு செயின்ஸ் எல்லாம் நல்லா இது பண்ணாங்க, ஜபம் பண்ணி யாகம் வளர்த்திருந்தாங்க. அதெல்லாம் இங்க இருந்து அந்த ஸ்லோகம் எல்லாம் யஜுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், இதெல்லாம் அந்த இதுல இருந்து எடுத்து. இது வந்து சுழற்சி தான். சோ பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங்கா தான் எல்லா பிரேயர் ஷுட் பி அஸ் அ தேங்க்ஸ் கிவிங் பிரேயர். அதனாலதான் இது வந்து இது பண்ணணும். யூ ஹேவ் டு ஆஃபர் டு தி லார்ட். ஏன் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் பண்ணிதான் இது விளையிறது. இது எல்லாமே விளைச்சு நம்ம வந்து சாப்பாடு பண்றோம். இட் இஸ் அகெயின் ஜஸ்ட் ஆஃபர் இட் அஸ் அ தேங்க்ஸ் கிவிங் இது அண்ட் டேக் இட் அஸ் அ பிரசாத். இப்ப இதுதான் கொடுத்தது தியாகத்தின் சுழற்சி. இறைவன் வந்து இதெல்லாம் வேதங்களை இது பண்ணியிருக்காரு. அதுல இருந்து நம்ம வந்து கடமை பண்ணணும். கடமைனா இது பிக்சர் இஸ் நாட் த ரைட் ஒன். கடமைனா இது அதுல என்ன கொடுத்துருக்கு, என்ன யாகம் பண்ணணும், என்ன யஜ்ஞம் பண்ணணும், எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், அதுல என்ன பலன் எல்லாருக்கும் இதுல வேதங்கள்ல அது கொடுத்துருக்கு. பலன் என்ன கிடைக்கும்னா கொடுத்துருக்கு. சோ மழை பெய்யறதுக்கு என்னது பண்ணலாம் அதெல்லாம் கொடுத்துருக்கு. சோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்னது, பகவான் எல்லாம் திருப்திப்படுத்தி யாகம் எல்லாம் பண்ணினோம்னா மழை நல்லா பெய்யும். நல்லா மழை பெஞ்சா தானியங்கள்லாம் விளையும். அந்த தானியத்துல இருந்து நம்ம வந்து வாங்கி இதெல்லாம் சாப்பாடெல்லாம் பண்ணி எகைன் பகவான் தேங்க்யூ பகவான் இவ்வளவு நல்லா வச்சிருக்க எல்லாரையும் அப்படின்னுட்டு ஒரு தேங்க்ஸ் கிவிங் நம்ம வந்து ஆஃபர் பண்ணி. இதான் வந்து தியாகத்தின் சுழற்சி. எஸ், ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. அனுஷா மாதாஜி. 21. ஹரே கிருஷ்ணா. யதாச்சரதி ஸ்ரேஷ்டஸ் தத்ததேவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். சோ ஒரு பெரிய மனிதன் எந்த செயலை செய்தாலும் சாதாரண மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். நம்ம ஸ்டார்டிங்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அப்ப நம்ம எப்படி முன்மாதிரியா இருக்கணும். இப்போ முன்மாதிரியான செயல்களால் அவர் எந்த தரத்தை நிர்ணயித்தாலும் உலகம் எல்லாம் தொடர்கிறது. இப்ப நம்ம வந்து இப்போ ஒரு லைஃப், இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஹவுஸ் ஹோல்டராவே இருக்கலாம். நம்ம கீழே ஒரு குழந்தைலாம் இருப்பான். நம்ம எப்படி வந்து நிர்ணயம் பண்ணா வீட்டை நல்லா கிளீனா வச்சுக்கிறோமா, அது போல அந்த குழந்தையோட வந்து ஃபாலோ பண்ணுவான். சோ வாட் எவர் த லீடர் சேஸ் ஆர் ஐ மீன் நாட் ஓன்லி சேஸ், எப்படி பிஹேவ் பண்ணாலும் அதே ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் பின்னாடி விடவா வருவா. ஒரு டக்லிங்கும் காட்டியிருக்கா, ஒரு மனிதனையும் காட்டியிருக்கா. சோ எல்லாம் நம்ம பிராணிகள்ல கூட பார்க்கலாம். ஒரு அம்மா வாத்து போடணும் பின்னாடி அது எப்படி புத்தகம் நடிக்கிறதோ அப்படியே போகும். அதே போலதான் வந்து நம்ம மக்களும் அப்படிதான்.
அது நாட்டு தலைவரா இருக்கட்டும், இல்ல வீட்டு தலைவரா இருக்கட்டும், அவ என்ன நிர்ணயம் பண்றாளோ சொல்லவே வேண்டாம். ஹேந்திர சீக்கிரம் படி எல்லாம் சொல்லவே வேண்டாம். நம்ம என்ன பண்றோமோ அதை கரெக்டா பின்னாடி உள்ளவாளும் ஃபாலோ பண்ணிட்டே வருவா. So this is what is said by Krishna. எத்யத் ஆச்சரித்தி சிரேஷ்டா. என்னெல்லாம் நம்ம ஆச்சாரம், என்னெல்லாம் ஒரு விதிகள் நம்ம வந்து முறைப்படி பண்ணிட்டு இருக்கோமோ ஆன்மீகத்துல, அது நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதெல்லாம் நம்ம வீட்லயே இருக்கிறவாள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப நம்ம வந்து முன்மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சோ இது வந்து ஒரு தலைவர் யாரும் சிகரெட் எல்லாம் குடிக்க கூடாது, இட்ஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்னு அவரே குடிச்சிருந்தா எல்லாம் சிரிக்க மாட்டாளா, பின்தொடர்வா சொல்லுவா. நீங்கள் செய்வதே நாங்கள் செய்வோம், நீங்கள் சொல்வதே அல்ல. வெறும் யூ கேன் ஜஸ்ட் ப்ரீச். காலையில எழுந்திருங்க, ஆனா அவன் எழுந்திருப்போம் லேட்டா, பகவானோட தியானம் பண்ணுங்க, அவன் பண்ண மாட்டான். நிறைய ஜப்பா பண்ணுங்க, அவன் பண்ண மாட்டான். இந்த மாதிரி யூஸ் கிடையாது. ஸோ ஒன் ஹேஸ் டு கைட் அதர்ஸ் பை ஃபர்ஸ்ட் ஒன் ஷுட் ஃபாலோ தட். அந்த நம்ம அந்த இதை வந்து ப்ரீச் பண்றதுக்கு முன்னாடி பிராக்டிஸ் பண்ண சொல்றாங்க. நம்ம அதை பிராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்தாதான் அவன் நம்மளை பார்த்து கத்துப்பான். அதாவது ஒன்லி பை சேயிங் அது வந்து யாரும் பின்பற்ற மாட்டார்கள். எஸ், நம்ம வந்து இயற்கை தலைவர்கள் யாரு? பெற்றோர், ஆசிரியர்கள். இப்ப ஆசிரியர் நிறைய டீச்சர்ஸ் நிறைய பேர் படிக்கிறோம். என்னோட டீச்சர் வாஸ் சோ நைஸ். இன்னைக்கு வந்து நிறைய அலுமினில எல்லாம் நிறைய பங்கேற்று டீச்சருக்கெல்லாம் நல்ல மரியாதை எல்லாம் கொடுத்தாங்க. ஆசிரியர்கள், சமூக தலைவர்கள், இப்ப மகாத்மா காந்தியா இருக்கட்டும், இல்ல இப்ப அப்துல் கலாம், அவெல்லாம் இவ்வளவு ஏழை முனிசிபல் ஸ்கூல்ல எல்லாம் போய் படிச்சவா, பேப்பர் போட்டு அந்த மாதிரி பணம் எல்லாம் சம்பாதிச்சு. ஆனா பிகம் பிக் சயின்டிஸ்ட். இவர் வந்து மகாத்மா காந்தி அந்த மாதிரிலாம் பெரிய ஒரு யாரும் வந்து அம்பானி, பிர்லா இந்த ஃபேமிலில இருந்து வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க கிடையாது. இல்லை இப்போ இருக்கிற நாட்டு தலைவரையும் பார்த்தா நமக்கு தெரியும். ஐ நாட் ஹேவ் டு சே தட். அப்ப வீட்டுல வந்து தலைவர்கள் யாரு? பெற்றோர்கள். பெற்றோர்கள் பார்த்து குழந்தைகள் வந்து படிப்பா. நம்மளே சோம்பேறியா இருந்தோம்னா நம்ம குழந்தைகளும் அது போல எடுத்து. டீச்சர்ஸ் ஆல்சோ முன்மாதிரியா இருக்கணும், எப்படி வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு. அதே போல நாட்டு தலைவர், புத்திசாலிகள் தங்களுடைய சுயநல விருப்பமின்றி தாங்கள் எல்லா வேலைகளையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். அறிவில்லாதவர்கள் தங்கள் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்ற மட்டுமே வேலை செய்கிறார்கள். நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் எனக்கு வேண்டி இல்லை, there are many people who are following me, so let me be an example. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருப்பேன். அப்ப நானும் நன்னா வாழ்க்கை நடத்துவேன், என்ன பின்தொடர்வானும் நான் வாழ்க்கையை அதே போல ஃபாலோ பண்ண முடியாது. எஸ், யாரு? மீனாட்சி மாதாஜியா? யார் படிக்கணும்? படிக்கிறேன் மீனாட்சி, நான் தான் படிக்கணும். கிருத்தேஹ கிரியமானானி குணைஹ கர்மாணி சர்வஷஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. நீங்க தான் படிச்சல் நினைச்சேன், சொன்னேன். வாட்டவர் நீங்க வந்து டேர்ன் எடுத்துன்னு படிங்கன்னா, ஏன்னா எனக்கு அந்த இது நினைவு இருக்காது யாரு முன்னாடி படிச்சாள் அப்படின்னு. சோ இஃப் மனுஷ மாதாஜி டேர்ன் மாதாஜி கூட டேக்கன். உண்மையில் ஜட இயற்கை 3 முறைகளால் மேற்கொள்ளப்படும் செயல்களை தவறான அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த ஆவி ஆத்மா தானே செய்வான் என்று நினைக்கிறது. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் நம்ம பார்க்கணும். இவ்வளவு நாளா வந்து ஆத்மா தான் எல்லாம் பண்ண வைக்கிறது. ஆத்மாவுக்கு கை கால்லாம் கிடையாது, இந்த உடலை வைத்து பண்ண வைக்கிறது. அப்போ ஆத்மா என்ன நினைக்கிறது? நான் தான் பண்றேன். ஆக்சுவலி ஆத்மா பண்றது கிடையாது. யாரு பண்ற? முக்குணங்கள். அடுத்த ஒரு டாபிக், ஒரு செட் அசைடு. இதுல இருந்து இனிமே நிறைய ஒரு டாபிக் அடுத்த சாப்டர்ல எல்லாம் வரும். இந்த முக்குணங்கள், இந்த இயற்கையில வந்து முக்குணங்கள் இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த முக்குணங்கள் தான் நம்மள வந்து பப்பேட் மாதிரி ஆட்டும். சோ த ஆத்மா ஃபீல்ஸ், நான் நல்ல காரியம் பண்றேன், நீ காத்தால வந்துட்டேன், ஜபம் பண்றேன், சோ நான் நல்ல ஒரு இதுல இருக்கேன்னு. இந்த சத்துவகுணத்துக்காரி நல்லா புல் பண்ணிருக்கா, அதனாலதான் காலையில் சீக்கிரம் வந்து நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இதே தமோகுணம் நிறைய பேருக்கு எழுந்திருக்க முடியல, இன்னைக்கு தூங்கிட்டு இருக்காங்க. தமோகுணம் இல்லம்மா தூங்கு இல்ல ரஜோகுணம் காத்தால போவோம், அந்த வேலை பண்ணோம், இங்க பண்ணோம், ஜாகிங் போனோம், அதெல்லாம் விட்டுட்டு என்ன பகவத்கீதா. அவ வந்து அத ரொம்ப ஆக்டிவ். இந்த மூக்குணங்களும் தான் நம்மளை வந்து ஆட்ட வைக்கிறது. பட் அந்த ஈகோ, ஆத்மாக்கு என்னது? ஃபால்ஸ் ஈகோ, அதுக்கு தெரியாது. அது என்னன்னு தவறான அகங்காரம்னு நம்ம தமிழ்ல சொல்ற அகங்காரம் கிடையாது. இது ரொம்ப அகங்காரம், ரொம்ப பிகு பண்ணிக்கிற அப்படிலாம் சொல்லுவோமே, அது கிடையாது. அகங்காரம்னா நோயிங் ஒன் செல்ஃப். நான் இருக்கேன். இப்ப நம்ம என்னோட பேரை சொல்லி யாராவது கூப்பிட்டா நான் பின்னாடி பார்ப்பேன் இல்லையா? பிகாஸ் ஐ நோ மை ஐடென்டிட்டி, ஐ எம் கான்சியஸ் ஆஃப் மை நேம். அது போல ஒருத்தருக்கும் அந்த கான்சியஸ் வேணும். அகங்காரம்னா நான் இருக்கேங்கிற அந்த ஒரு உணர்வு. காலையில நம்ம தூங்கிட்டு இருக்கோம், அகங்காரமே இல்லை, ஏன்னா யார் கூப்பிட்டாலும் தெரியாது. கண்ணு முடிச்சா இன்னைக்கு என்ன டே அப்படியெல்லாம் நினைவு வருது இல்லையா? சோ அகங்காரம் அதுதான் அகங்காரம். நான் இருக்கேங்கிற உணர்வு. அந்த தாக்கத்தால், தவறான அகங்காரத்தின் தாக்கத்தால் குழப்பமடைந்த ஆவி ஆத்மா, தட் இஸ் நம்ம சோல் என்ன நினைக்கிறது? நானே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது வந்து எல்லாம் வந்து ஒரு பேஸ் பண்ணி கொடுக்கிறார் அர்ஜுனனுக்கு. அதனால நீ வந்து தப்பு பண்றது இல்ல, யூ டூ யுவர் டியூட்டி.
கோ அண்ட் ஃபைட் த பேட்டில். இதுக்கு வேண்டிதான் இதெல்லாம் டாபிக். இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்னா இதெல்லாம் ஒரு அடித்தளம். ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லே பண்றாங்க இல்லையா, ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லே பண்ணி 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 பில்டிங் கட்டுறா போல நீ அதே பார்க்கலாம். ஃபவுண்டேஷன் கட்டினே இருப்பாங்க, இவ்வளவு நாளா அது ஃபவுண்டேஷன் போட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி ஃபவுண்டேஷன் போட்டா கிடு மாடி கட்டினே போகும். இதெல்லாம் நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் லே பண்றாரு கிருஷ்ணர். அவருக்கு சொல்றாரு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு. அதனால நீ வந்து நீதான் பண்றேன்னு நினைக்க, உன் ஆத்மா வந்து யூ ஷுட் நாட் ஃபீல் தட் நீதான் யாரையோ வந்து கில் பண்றேன்னு, முக்குணங்கள் தான் உன்னை தாக்குறது அப்படின்னு சொல்றேன். ஓகே, இந்த லாஸ்ட் டாபிக், மிகப்பெரிய எதிரி என்னது, நம்மளோட என்ன எதிரி? அனுஷா மதன் படி. अर्जुन उवाच अथ केन प्रयुक्तोऽयं पापञ्चरति पूरुषः अनिच्छन्नपि वार्ष्णेय बलादिव नियोजितः. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் சொல்கிறார், ஓ விஷ்ணின் வழித்தோன்றலே, ஒருவன் எதனால் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக ஈடுபடுவது போல பாவ செயல்களுக்கு தூண்டப்படுகிறான். எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம் பாவம். என்னெல்லாம்? லஸ்ட், என்வி, ஆங்கர். இப்ப போன இதை பார்த்தோம் நேற்று. பொறாமை, தற்பெருமை, கோபம், அதீத ஆசை, ஒருத்தரை பத்தி என்னெல்லாம் பொறாமைதான், கிரீடு, என்வி, அது பிரைடு அண்ட் அட்டாச்மெண்ட், இதெல்லாம் தப்பு தெரியும். இருந்தாலும் ஏன் பலவந்தப்பட்டு அவன் ஏன் திரும்பி திரும்பி மாட்டிக்கிறான்? அர்ஜுனுக்கு புரியல, கேட்கிறார். அது எதனால அவன் வந்து இந்த மாதிரி செயல்களுக்கு தூண்டப்படுகிறான்? அதுக்கு பகவான் சொல்றார். பகவான் மீனாட்சி மத்தை படி. நீங்க கொஞ்சம் லேட்டா படிக்கிறதுனால தான் இன்னைக்கு கிளாஸ் டிராகிங்கா போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கிடுக்கிடுன்னு படிச்சுட்டோம்னா அது இப்ப ஒரு 15 நிமிஷம் சேவ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோ குண சமுத்பவஹ மகாஷடோ மகாபாப்மா வித்யேனம் இஹ வைரிணம். ஹரே கிருஷ்ணா. சோ பரமபுருஷ பகவான் அதுக்கு என்ன ரிப்ளை பண்றாரு? இது காமம் மட்டுமே. நமக்கு வந்து காமம்னா என்னது? ஆசை. முதல்ல ஆசை, ஆசைப்படுறோம். அதுதான் வந்து மிகப்பெரிய எதிரி. ஆசைப்படுறதே எதிரியா அப்படின்னா, ஆமா, பௌதிக விஷயத்த ஆசைப்படுறதுதான் ஃபர்ஸ்ட் எதிரி. நம்ம அதுக்கெல்லாம் ஆசையே படக்கூடாது. அதுல இருந்து ஒரு அட்ராக்ஷன், அதுல இருந்து அது வந்து கடைசியில அழிஞ்சு போறதுக்கு லெவல்ல நம்மளை கொண்டு விட்டோம். சோ இது காமம் மட்டுமே அர்ஜுனா. இது பொருள் மோகத்தின் தொடர்பால் பிறந்து பின்னர் கோபமாக மாறியது. மேலும் இது உலகின் அனைத்தையும் விழுங்கும் பாவ எதிரி. இதுதான் ஆரம்பிக்கிறது. அந்த ஒரு பாவத்தை, ஒரு பெண் ஆசையா இருக்கலாம், பொன்னாசையா இருக்கலாம், மண்ணாசையா, நிறைய தமிழ்ல கேட்டு எது இந்த மாதிரி இதெல்லாம் ஆசைகளே நம்மள வந்து அழிவு பாதையில தான் கொண்டு போகும். அப்ப நம்ம என்ன ஆசைப்படாம இருக்க முடியுமா? என்ன சன்னியாசி அப்படின்னா, ஆமா, பகவானை பத்தி பேர்ல ஆசைப்படலாமே. பகவத்கீதா கிளாஸ் நடக்கிறதோ அது அந்த கிளாஸும் அட்டென்ட் பண்ணலாம், இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் லெவல் 2 இருக்காவோ தாராளமா லெவல் 2 நான் படிக்கிறேனே, லெவல் 1 திரும்பி படிக்கலாமே, ஏன்னா இன்னும் நான் ஃபுல்லா ஒரு புரியல, ஒரு தாராளமா திரும்பி இது பகவான் பேர்ல நம்ம வந்து என்ன நிறைய நைவேத்தியம் பண்றதுக்கு ஆசையா இருக்கு, பண்ணலாமே நைவேத்தியம். கோயில் போறதுக்கு ஆசையா இருக்கு, எஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பகவானை நினைத்து பண்றதுக்கு தடங்களே கிடையாது. எனிதிங் அதர் தேன் காட் ரிலேட்டட், அது எல்லாமே பௌதிக இது. அதெல்லாம் நம்ம வந்து பகவான்கிட்ட தூரப்ப கொண்டு போகுது. சோ அதை எதுல கொண்டு போய் விடும்? எதிரி. அதுதான் மகா எதிரி. நம்ம வந்து ஆசைப்படுறதா மகா எதிரி. இதை வந்து நம்ம பிராக்டிக்கலே பார்க்கலாம். எஸ், கரெக்ட் தான் அப்படின்னு நமக்கே தோணும். ஒரு விஷயத்த நம்ம அனலைஸ் பண்ணா புரிஞ்சுக்கும். எஸ், இப்ப என்னது? ஆசையின் பல்வேறு நிலைகள் என்னது? ஓ, இது இருக்கா இன்னும் ஒரு ஸ்லோகம்? எஸ், மாதாஜி படிங்க. யார் படிக்கணும்? நான் தான் குருஜி, நான் படிக்கிறேன். धूमेनाव्रियते वह्निर् यथादर्शो मलेन च यतो व्येपेनावृतो गर्भस्तथा तेनेदमावृतम्. ஹரே கிருஷ்ணா. சோ என்னது? எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே ஆசையின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். இப்ப இந்த பௌதிக இதுல என்ன இருக்கும்? இப்ப ஒரு ஃபயர் இருக்குன்னா ஒரு சர்டன் லெவலுக்கு தான் ஃபயர் தெரியும், நெருப்பு தெரியும். அதுக்கு மேல எல்லாம் புகையே தான் தெரியும். இப்ப அந்த தூரக்கே பாக்குறோம், அந்த புகையை பார்த்து கண்டுபிடிச்சிடும், ஓ நெருப்பு, எங்க நெருப்பு பத்தி இருக்குன்னு தெரியும். அதே போல ஒரு கண்ணாடியில வந்து தூசி படிஞ்சா கிளியராவே தெரியும். கிளியரா தெரியும்னா எனக்கு தூசி படிச்சிருக்கிறது தெரியும், நம்ம முகம் தெரியாது. சோ எப்படி கண்ணாடியில் தூசி படிக்கிறதோ, எப்படி வந்து நெருப்பை வந்து இந்த புகை வந்து கவர் பண்றதோ, இந்த பூம்ல வந்து இந்த இது ஃபீட்டஸ் எப்படி அது வந்து மறைக்கப்பட்டிருக்கோ, அது போல நம்ம வந்து இந்த பௌதிக பந்தத்துல இந்த பகவானை பற்றி நினைக்காம அந்த ஆசைகள் நம்மளை வந்து பந்தப்படுத்துறது. அப்போ இந்த ஆசையில நம்ம போக போக பகவானை நினைக்கிறது கம்மியா போயிடுது.
we don't get time and we forget பகவான். நம்ம எல்லாம் அங்கிருந்தா வந்திருக்கோம், நம்மளாம் பகவான் குழந்தைகள், அதுவும் நம்ம மறந்து போய் வேற இதுல நம்ம வந்து மனசு லைட் ஓடுறது. இதெல்லாம் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாய்கள் மறைக்கப்படுகிறார்கள் இந்த பௌதிக உலகத்துல. இது மறைக்கப்பட்டுறா. எஸ், ஹரே கிருஷ்ணா. யாரு மாதாஜி? மீனாட்சி மாதாஜி படி. இந்திரியாணி பராண்யாஹோ இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தேஹ பரதஸ்து சஹ. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. அப்படின்னா இது புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, இதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம், புலன்கள்னா சென்சஸ், பாடி பார்ட்ஸ். நம்மளோட பாடி பார்ட்ஸ் வந்து அதை விட ஸ்ட்ராங் என்னது? சென்சஸ். அப்படின்னா புலன்கள். ஜடப்பொருள்னா வந்து அதான் ஜடப்பொருள்னா நம்ம இது ஜடம். ஒரு கண்ணு, காது, மூக்கு, இதெல்லாம் ஜடம். இதோட புலன்கள், கண்ணால் என்ன பண்றோம்? பார்க்கிறோம். காதால் என்ன பண்றோம்? கேட்கிறோம். இதெல்லாம் புலன்கள். அது வந்து புலன்கள் வந்து இதை ஜடப்பொருளை விட உயர்ந்தது. அதை விட உயர்ந்தது வந்து மனசுதான் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். மனசை கண்ட்ரோல் பண்ணா அந்த கண்ணெல்லாம் பாக்குறது நிறுத்தும், காது வந்து பகவானை நினைத்து கேட்கணும்னு சொல்லும், வாய் வந்து இல்ல நெய்வேதி தான் சாப்பிடணும், பகவான் அர்ப்பணிக்கப்பட்டதான் சாப்பிடணும்னு சொல்லும், அந்த மாதிரி. சோ மனம் வந்து இந்த ஜட இது புலன் வந்து கண்ட்ரோல் பண்றது, அது வந்து ஸ்ட்ராங். அண்ட் மைண்டை விட இது இன்டெலிஜென்ட். நம்மளோட என்னது? புத்தி வந்து எவ்வளவு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கோ அது வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணும். அந்த மனசு வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணும். இந்த புலன்கள் வந்து நம்ம வேற ஜடப்பொருள்கள், தட் இஸ் கண்ணு, காது, மூக்கு, இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கும் மேல பவர்ஃபுல் யாரு? நம்மதான் ஆத்மா. நம்ம தான் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணி கண்ட்ரோல் பண்றோம். அடுத்த இதுல இன்னும் கிளியரா இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் இந்த ஸ்லைட்ல. நீ கொஞ்சம் டிராகிங்கா போட்டு, பிகாஸ் நான் ஒரு ஸ்லோகாக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் இல்லையா, கொஞ்சம் முள்ளா படிக்கும். ஏன்னா உங்களை தப்பு சொல்றதுக்கு இல்ல, இட் இஸ் டன் நைஸ்லி. ஆனா இது வந்து சின்ன சாப்டர்னு வந்து அவங்களுக்கு கொடுத்தேன், பட் இட் இஸ் டிராகிங். சோ மற்றவாளுக்கும் ஒன்றும் இதா தோணக்கூடாது, ஐயோ என்ன இப்படி ரொம்ப நேரமா மாதாஜி எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா புரியற போல எல்லாரும் படிக்கிறாங்க. எஸ், இப்ப இதுதான் நம்ம வந்து நம்ம பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம இது இன்டெலிஜென்ஸ், இதுதான் நம்ம இன்டெலிஜென்ஸ். அதோட கடிவாளம் இன்னும் இது சொல்லுவாள், ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் யாருக்கு? அது என்னது? அதுதான் மைண்டு. இதெல்லாம் நம்மளோட வந்து சென்சஸ், புலன்கள். இதெல்லாம் இந்த புலன்கள் என்னது? கண்ணு, காது, மூக்கு. இது அந்த கண்ணால பாக்குறது, மூக்கால நுகர்றது, காதால கேட்கறது, கையால செயல் பண்றது, வாய் டேஸ்ட் பண்றது, இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் எப்படி பண்றது? யாரு கண்ட்ரோல் பண்ண முடியும்? மைண்டு தான். நம்ம மனசுதான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மனசு யாரு கண்ட்ரோல் பண்றாங்க? புத்திசாலித்தனமா நம்ம வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணணும். இதெல்லாம் யாரு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கா? மெயின் யாரு கண்ட்ரோல் பண்றவர்? செல்ஃப், நாம தான். இதுல என்ன கொடுத்திருக்கு? இந்த படத்தில் 1வது குதிரை கண்புலன் உறுப்பை குறிக்கிறது. பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும். கண்ணு வந்து அதுக்குதான் யூஸ் பண்ணும். அடுத்த மூக்கு கொடுத்திருக்காரு பகவான். எதுக்கு? இந்த படத்தில் 2வது குதிரை மூக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். நம்ம அதுக்குன்னு வேற பர்ஃபியூம் எல்லாம் நம்ம வந்து பண்றோம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, அதெல்லாம் அவசியமே இல்லை. அழகா பகவான் கொடுத்த நைவேத்தியமா வந்து ஃபிளவர்ஸ் கொடுக்குறாங்க, பண்ணி தலையில சுட்டிக்கலாம். துளசி பிரசாதமா வர்றது நல்லா மோர்ந்து பார்க்கலாம். அதுக்குதான் மூக்கே கொடுத்திருக்கா. காது என்னத்துக்கு கொடுத்திருக்காரு? இந்த படத்தில் 3வது குதிரை காது புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை, பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்கறதுக்கு தான் காதை கொடுத்திருக்கான். ஆமா, நான் வந்து ராக்கு, ஜாஸ், பாப்பு தெரியாது, ஆயிடும். நம்ம கிளாஸ நான் சொல்லல. நல்ல கர்நாடக சங்கீதம் நம்ம கேட்கலாம். இந்த படத்தில் 4வது குதிரை கைப்புலன் உறுப்பை குறிக்கிறது. கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க கைகளை பயன்படுத்த வேண்டும். ஆனா கைகள் நம்ம என்னத்துக்கெல்லாமோ யூஸ் பண்றோம். அதுதான் மெயின் பர்பஸ். நம்ம கை கொடுத்ததே அதுக்கு வேண்டிதான். அதே போல வாய். இந்த படத்தில் 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன் உறுப்பை குறிக்கிறது. வாய் மற்றும் நாக்கு கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். இந்த உறுப்பெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணணும்? பகவானை பத்தி யூஸ் பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இது இவ்வளவு நாள் தெரியல, அதனால பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ண பார்க்கலாம். அதோட முடிஞ்சது. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம 3யோத்யாய. இன்னைக்கு என்ன பார்த்தோம்? கர்மயோகா. அதுதான் சாப்டர் பார்த்தோம். 3வது அத்தியாயம் பார்த்தோம். சோ இது இன்னும் கொஞ்சம் ஒரு 5 minutes இருக்கும். கலியுகத்தில் நம்ம வந்து எப்படி எல்லாம் வந்து யாகம் பகவானை வந்து எப்படி ப்ரே பண்றாங்க. சத்திய யுகத்துல என்ன பண்ணியிருந்தாங்க? மலைக்கு மேல போய் காட்டுல போயிட்டு தியானம் பண்ணாதான் பகவானை ப்ரே பண்ண முடியும்.
அது தட் வாஸ் ஒன்லி என்னது வே பகவானை ப்ரே பண்றதுக்கு. தியானம் பண்ண இந்த மாதிரி அது என்ன ஃபார் எவர் அப்படி சாப்பாடு இல்லை, உறக்கம் இல்லை, தண்ணி குடிக்கல, ஒண்ணுமே இல்லை, அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸே கிடையாது. பகவான் என்ன இருப்பார். அப்படிதான் சத்தியுகத்துல அவங்க பண்ணாங்க. திரேதா யுகத்தை வந்தோடனே வேற விதமாயிடுச்சு. அப்படி நெருப்பு அது மாதிரி இல்லை, கொஞ்சம் கடினமா இல்லை, கொஞ்சம் இலசா என்னது நிறைய யாகம் பண்ணும். அதுதான் அது யாகம். என்ன ஈஸியா அவ்வளவு நெய் கொட்டணும், அவ்வளவு வேற இதெல்லாம் போடணும், ரொம்ப அக்னிக்கு என்னெல்லாமோ கொடுக்கணும். அக்னியை திருப்திப்படுத்தி அக்னி தேவர்களுக்கு எல்லாம் கொண்டு போய் சேர்த்துவா. சோ அந்த மாதிரி நெருப்பு தியாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த துவாபர யுகம் வந்தது. துவாபர யுகத்தை கோயில் வழிபாடு. கோயில போய் உட்காந்து கோயிலுக்கு அர்ச்சனை பண்றது என்ன, நைவேத்தியம் பண்றது என்ன, ஆரத்தி எடுக்கிறது என்ன, குளிப்பாட்டுறது, அபிஷேகம் பண்றது, கோவில் அந்த மாதிரி பண்ணினாதான் உங்களுக்கு பகவானை நினைக்கிறதுக்கு ஒரு வழி. அது மாதிரி துவாபர யுகத்தை இருந்து அப்ப நாம இருக்கிறது கலியுகத்துல நமக்கு இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பண்றதுன்னா வெரி குட், ஆனா அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் வேணும். இதுக்கு நம்ம இப்போ 1/2 மணிக்கூர் கிளாஸ்க்கு மேலேயே ஆயிடுத்து, 1 மணிக்கூர் மேல ஆயிடுத்தேன்னு நான் குருன்னு உட்காந்துட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் ஆஃபீஸ்க்கு போற வாழ்க்கெல்லாம் லேட் ஆயிடும், ஸ்கூல் காலேஜ் போற வாழ்க்கெல்லாம் லேட் ஆகும். பட் எல்லாருக்குமே இப்ப நான் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஐ கேனாட் டேக் யூ ஆல் ஃபார் கிராண்டட். மெனி அதர் கிளாஸஸ் இருக்கும். இப்போ சீனியர் டிவோட்டிஸ்லாம் அதுக்கு போயிடுவாங்க. சோ கலியுகத்துல நேரம் இல்லை. என்னது ஈஸி மெத்தட் என்னது, மகாமந்திரம் ஜபித்தல். வீட்லயே உட்காந்துட்டு அழகா துளசி மாடத்துக்கு முன்னாடி உட்காந்து ஜபிக்கலாம். ஏன்னா துளசி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். துளசி பிகம்ஸ் ஹாப்பி, கிருஷ்ணா பிகம் டபுளி ஹாப்பி. ஏன்னா என்னுடைய பக்தையை நீ திருப்திப்படுத்துறியானாதான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது எல்லாத்தையும் துளசி இலையை வைப்பா. துளசி இலையை பார்த்தா அவருக்கு அவ்வளவு திருப்தி. அவர் அப்படியே எடுத்து கண்டருள பண்றதுதான். அவர் அப்படியே எல்லாம் சாப்பிட மாட்டார். அப்புறம் அடுத்த நாளே நம்ம நைவேத்தியமே பண்ண மாட்டோம். பட் அவருக்கு அவ்வளவு திருப்தி ஆயிடும். இப்போ எல்லாத்தையும் துளசி இலை வச்சுட்டு தண்ணி வச்சாலும் சரி, பகவானுக்கு அந்த துளசி இலை போட்டுதான் இருக்கு. சோ அது மகாமந்திரம் ஜபிக்கல் தான் கலியுகத்தை பரிந்துரைக்க. சோ நம்ம ஹரே கிருஷ்ண நாம ஜபம் எவ்வளவு சொல்றோமோ, நம்ம கோயிலுக்கு போகலை, யாகம் பண்ணலை, இந்த மாதிரி மலைக்கு போகலை, ஜபம் பண்ணல, அதெல்லாம் சொல்லவே இல்லை. மகாமந்திரம் நிறைய பண்ணலாம். அப்ப எங்கெல்லாம் பண்ணலாம்? வீட்டுல உட்காந்து பண்ணலாமா? எஸ். நம்ம தனியா பண்ணலாமா? இல்ல குரூப்போட பண்ணலாம், எப்படி வேணாம். பக்கத்து வேலையெல்லாம் கூப்பிட்டு பிரசாதம் எல்லாம் பண்ணி அவளுக்கெல்லாம் ஒரு 1 hour பஜன், அதுக்கப்புறம் எல்லாரும் பிரசாதம் விநியோகம் பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம். இல்ல தெருக்கள்ல பண்ணலாமா? தாராளமா. இந்த உஞ்ச விருத்தி எல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அந்த மாதிரி உட்காந்து தெருக்கள்ல எல்லாம் போயிட்டு டிஸ்கவுண்ட்லயே இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் போயிட்டு பண்ணலாம். அப்புறம் எங்க பண்ணலாம்? தனியாக இருக்கும்போது இல்ல எனக்கு கூட்ட கோவிந்தாலாம் வேண்டாம், நான் மாதிரி தனியா உட்காந்து பீஸ்ஃபுல்லா பண்ணணும், தாராளமா பண்ணலாம். அப்பவும் பண்ணலாம். குடும்பத்துடன் பண்ணலாமா? அதுவும் அதை விட பெஸ்ட். ஹஸ்பண்ட் வைஃப் 2 பேரும் சேர்ந்து பண்றீங்களா? வெரி குட், நன்னாவே பண்ணுங்க. சோ இந்த மாதிரி எப்பவும் ஹரே கிருஷ்ண நாம ஜபத்தை பண்ணணும். அதே பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு இது சொல்லணும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதரா ஸ்ரீவாசாதி, இந்த 5 பேரை நம்ம நினைத்து கௌரபக்த விருந்தா அவர்களோட டிவோட்டிஸ்க்கும் நம்ம நினைத்து ஒரு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் ஒரு டைம் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு சுருக்கமா இது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு படிச்சதை பார்த்துக்கலாம். அர்ஜுனன் இன்னும் குழப்பத்தில் இருக்கிறான். புத்தி யோகம் என்பது சுறுசுறுப்பான வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று தவம் மற்றும் துறவரம் செய்ய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அர்ஜுனன் அப்படி நினைக்கிறார். ஆனால் கிருஷ்ணர் இல்லை, சண்டை. ஆனால் துறவு மனப்பான்மையுடன் அதை செய்து எல்லா பலன்களையும் பரமாத்மாவுக்கு வழங்குங்கள். இதுவே சிறந்த சுத்திகரிப்பு. பற்றற்று பணிபுரிவதன் மூலம் ஒருவன் உன்னத நிலை அடைகிறான். பகவான் சொல்றார். இறைவனின் திருப்திக்காக யாகங்களை செய்வது பொருள் செழிப்பையும் பாவ விளைவுகளிலிருந்து விடுதலையும் உறுதி செய்கிறது. நாட் ஓன்லி யாகம், எனிதிங் யூ டு, அது நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். தன்னை உணர்ந்தவன் கூட தன் கடமையை விட்டு விடுவதில்லை. அவர் மற்றவர்களுக்கு கல்வி கற்பதற்காக செயல்படுகிறார். அர்ஜுனன் ஒருவன் பாவ செயல்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம் என்று இறைவனிடம் கேட்கிறார். காமம் தான் ஒருவனை பாவம் செய்ய தூண்டுகிறது என்று கிருஷ்ணன் பதிலளிக்கிறார். இந்த மோகம் ஒருவரை குழப்பி ஜட உலகில் ஒருவரை சிக்க வைக்கிறது. காமம் புலன்கள், மனம் மற்றும் புத்திசாலித்தனத்தால் தன்னை வெளிப்படுத்துகிறது. ஆனால் அதை சுய கட்டுப்பாட்டின் மூலம் எதிர்க்க முடியும். கண்ட்ரோல் ஓவர் யுவர் சென்சஸ். நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்துட்டா நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனால் இது 4 சாப்டர் போட்டிருக்கேன். கிருஷ்ணனை பற்றி ஆழ்நிலை அறிவு, இன்னும் பகவானை பத்தி நம்ம நிறைய படிக்கலாம். ஏவம் பரம்பரா பிராப்தம், பகவானோட பர்த்டே, ஹாப்பி பர்த்டே பார்க்க போறோம். அது எப்போ ஆரம்பிச்சது, பகவான் என்னெல்லாம் எப்போ பகவத்கீதை ஆரம்பிச்சா பார்க்கணும். சோ கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உண்டாக்கி இப்ப யதாமம் பிரபத்தியந்தி அது பார்ப்போம். அப்புறம் கர்மயோகா என்ன பார்ப்போம். கர்மணோ ஹ்யபி போதவ்யம். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஞான யஜ்ஞாக பரந்தப. செக்ஷன் 5ல நம்ம கடைசி செக்ஷன்ல பார்ப்போம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். தத் வித்தி பிரணிபாத்தேன. எப்படி பகவான்
அறிவை வந்து இப்படி we should take the lessons அப்படின்னு பார்ப்போம். இது வந்து இப்ப நமக்கு படிச்சுட்டோம் இல்லையா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண படிச்சுட்டோம். நான் ஒரு வாட்டி படிச்சுப்பேன். பஞ்சதத்துவ மந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத. இது வந்து ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா. இந்த 5 பேரோட பேரு சொல்லி எல்லாருமே பகவானோட அம்சங்கள் தான். அது டீட்டெயிலா ஒரு நாளைக்கு ஐ திங்க் நம்ம கிளாஸ் சொல்லலாம்னு நினைக்கிறேன். வேற ஒரு நாளைச்சோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது வந்து சொல்லி முடிச்சுடலாம். எல்லாரும் லாக் எல்லாம் அன்னைக்கு அப்பயே ஓபன் பண்ணிட்டேன். எல்லாரும் ஜெய சொல்லலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தான் நமஸ்காரம் பண்ண போறோம். வைஷ்ணவர் நீங்கள்லாம் வந்து வைஷ்ணவருக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் ப்ரே பண்ணணும் இல்லையா, நாங்க உங்களுக்கும் சேர்த்து ப்ரே பண்ணணும். நீங்க வந்து எங்களுக்கு ப்ரே பண்ணலாம், நாங்களும் வைஷ்ணவர் தான். சோ எல்லாரும் சேர்ந்தே சொல்லலாம். வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஜெய். சத்தம். அனந்த கோட்டி பக்த விருந்த கி ஜெய். श्रील प्रभुपाद की ஜெய். रामाचार्य हरिदास ठाकुर की ஜெய். जय कृष्ण महामंत्र की ஜெய். चैतन्य महाप्रभु की ஜெய். भगवद गीता और भागवत ग्रंथ की ஜெய். श्री राधा गोविंद की ஜெய். और प्रेमानंदे हरि हरि बोल. ஹரி போல். எல்லாருக்கும் நம்ம வந்து நமஸ்காரம் தெரிவித்தாச்சு. வாழ்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இப்ப கூடி இருக்கோம். ஸ்டாப் பண்ணோம் இல்லையா.